ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் மெல்ட்டு வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து பிரணத்தி ஐஸ்வர்யா மாதாஜி எழுதுறார். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं பாடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கேக்குதுங்களா? இப்பதான் கேக்குது. மாதாஜி ஸ்ரீராதா எதுல இருந்து மாதாஜி? ஸ்ரீராதா கிருஷ்ணபாதம். श्रीराधा कृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधाकान्ता नमोस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामे गौरत्वसे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। माताजी नमो ओम विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य दिशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण। यस சாந்தி மாதாஜி தான் படிக்கணும் இல்லையா மாதாஜி? நேற்று அங்கதான் முடிச்சோம்.
நீங்க தான் படிக்கல ஆமாங்க இல்லையா? மாதாஜி. ஆமாங்க மாதாஜி. படி. படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சர்வம் சர்வம் ஏதத்ருதம் மன்யே யன்மாம் வதசி கேசவ நஹி தே பகவன் வியக்திம் விதுர்தேவா ந தானவா. சர்வம் ஏதத் இந்த, ருதம் உண்மையாக, மன்யே ஏற்கின்றேன், யத் எவற்றை, மாம் என்னிடம், வதசி நீர் கூறினீரோ, கேசவ கிருஷ்ணரே, ந இல்லை, ஹி நிச்சயமாக, தே உமது, பகவன் பகவானே, வியக்திம் வியக்தித்துவத்தை, விது அறிதல், தேவா தேவர்கள், ந இல்லை, தானவா அசுரர்கள். கிருஷ்ணா தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்துவத்தை அறிய முடியாது. பொருளுரை: அசுரத்தன்மை உள்ளவர்களும் நம்பிக்கையற்ற நபர்களும் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது என்பதை அர்ஜுனன் இங்கே உறுதி செய்கின்றான். அவை தேவர்களாலேயே அறிய முடியாத போது நவீன உலகின் பெயரளவு அறிஞர்களை பற்றி என்ன சொல்வது? பரமபுருஷரின் கருணையினால் பரம உண்மை கிருஷ்ணரே என்றும் அவரே பக்குவமான நபர் என்றும் அர்ஜுனன் புரிந்து கொண்டான். எனவே நாம் அர்ஜுனனின் பாதையை பின்பற்ற வேண்டும். பகவத்கீதைக்கு அர்ஜுனன் அதிகாரம் பெற்றவன் ஆவான். 4ஆம் அத்தியாயத்தில் விளக்கப்பட்டபடி பகவத்கீதை புரிந்து கொள்வதற்கான சீட பரம்பரை விடுபட்ட காரணத்தினால் தனது நெருங்கிய நண்பனாகவும் சிறந்த பக்தனாகவும் தன்னால் கருதப்பட்ட அர்ஜுனனின் மூலமாக மீண்டும் ஒரு சீடத் தொடரை கிருஷ்ணர் ஸ்தாபித்தார். எனவே இந்த கீதோபனிஷத்துக்கான எமது அறிமுகத்தில் கூறப்பட்டுள்ளது போல பகவத்கீதை பரம்பரை மூலமாகவே புரிந்து கொள்ளப்பட வேண்டும். சீட பரம்பரை இழக்கப்பட்ட போதும் அதனை புதுப்பிப்பதற்காக அர்ஜுனன் தேர்ந்தெடுக்கப்பட்டான். கிருஷ்ணர் கூறியவை அனைத்தையும் முழுமையாக ஏற்றுக்கொண்ட அர்ஜுனனின் உதாரணத்தை நாமும் பின்பற்ற வேண்டும். பின்னர் நாம் பகவத்கீதையின் சாரத்தை புரிந்து கொள்ள முடியும். அப்போதுதான் கிருஷ்ணரே புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல என்ன கொடுத்திருக்க? கிருஷ்ணா அர்ஜுனன் தானே சொல்றாரு. எஸ், அர்ஜுனா கண்டினியூ பண்றாரு. எஸ், கிருஷ்ணா தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கிறேன். என்ன சொன்னார்? நான் தான் எல்லாத்தையும் காரணம் எல்லாம் சொல்றாரு. எல்லாம் அசித்தோ தேவலோ வியாசர் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்களும் சொல்றீங்க, அதை நான் நம்புகிறேன். நீங்க சொல்றதையும் நான் ஏற்கிறேன் அப்படிங்கிற. பகவானிய தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்துவத்தை அறிய முடியாது. அவங்க ஏன்னா அவங்களை படைத்ததே பகவான் தான் படைத்திருக்காங்க. அவளுக்கு கூட இவ்வளவு புரியாது. ஆனா நீங்க எனக்கு எப்படி எல்லாத்தையும் பக்குவமா எடுத்து சொன்னதுனால நல்லாவே புரியும். நான் புரிஞ்சு நான் ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு. அப்ப இதுல என்ன கொடுக்க பிரபுபதா என்ன எழுதியிருக்காரு? அசுரத்தன்மை கொண்டவர்களும் நம்பிக்கையற்ற நபர்களும் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது என்பதை அர்ஜுனன் இங்கே உறுதி செய்கின்றான். ஏன்னா இவர் தூய பக்தனானதுனால இவனுக்கு அதை ஏற்கவும் செய்யறான். பொறாமை ஒண்ணு இல்லை. அது எப்படி நீ மாத்திரம் அந்த மாதிரிலாம் ஒரு பொறாமை எல்லாம் கிடையாது. அவன் ஃபுல்லாவே ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனா அவன் ஏத்துக்கிறான். ஆனா யாருக்கு நம்பிக்கை இல்லையோ அவன் பகவானே ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு இவர் பிரபுபாதாவோட எக்ஸ்பிளனேஷன். இங்க அர்ஜுனா அந்த மாதிரி டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டுறான். அவரை தேவர்களாலேயே அறிய முடியாத போது நவீன உலகின் பேரளவு அறிஞர்களை பற்றி என்ன சொல்வது? பரமபுருஷரின் கருணையினால் பரம உண்மை கிருஷ்ணரே என்றும் அவரை பக்குவமான நபர் என்றும் அர்ஜுனன் புரிந்து கொண்டார். எனவே நாம் அர்ஜுனன் பாதையை பின்பற்ற வேண்டும். நம்ம இப்ப என்னது, நம்ம எல்லாருமே அர்ஜுனா தான். நமக்கு ஒண்ணும் தெரியாது. அர்ஜுனா வாயை தொடர்ந்து கேட்கிற, நமக்கு கேட்கவும் தெரியாது, அந்த லெவல்ல இருக்கும். ஆனா அர்ஜுனன் கேட்கறதுல நம்ம இன்னும் புரிஞ்சுக்கிறோம். ஒரு சாப்டர் நம்ம ஒரு கொஸ்டின் கேட்கும்போது ஓஹோ அப்படியா அப்படியே பகவான் சொல்லும் போது நம்ம கேட்டுக்கணும். சோ நம்ம எல்லாருக்குள்ளயும் நம்ம படிக்கும்போது என்ன நினைக்கணும்? நானும் அர்ஜுனா மாதிரி தான். கான்சென்ட்ரேஷனும் நம்மளும் கேட்கணும். நமக்கு நிறைய அறியாத்தனம் இருக்கு, நம்ம கேட்டு படிக்கணும் அப்படின்னு. சோ பரமகிருஷ்ண பகவானின் அவரை பக்குவான நபர் என்றும் அர்ஜுனன் புரிந்து கொண்டான். எனவே நாம் அர்ஜுனன் பாதையை தான் பின்பற்ற வேண்டும். பகவத்கீதைக்கு அர்ஜுனன் அதிகாரம் பெற்றவனாவான். எல்லாம் ஃபர்ஸ்ட் சொன்னாலும் 4th சாப்டர்ல சொல்லிட்டான். He is not the first person. முதல்ல சூரிய பகவானுக்கே பகவத்கீதா சொல்லியாச்சு. அப்புறம் காலப்போக்குல அது மறைந்து விட்டதா போல தோன்றித்து அப்படின்னு. ஆனா திரும்பி அர்ஜுனனுக்கு பகவத்கீதா சொல்லும்போது என்னது? அர்ஜுனன் அதுக்கு அதிகாரம், என்ன அதிகாரம் இல்ல, கேட்கறதுக்குள்ள அதிகாரம், அதை ஃபாலோ பண்றதுக்குள்ள அதிகாரம் அவன் பெற்றுவிட்டான். 4ஆம் அத்தியாயத்தில் விளக்கப்பட்டபடி பகவத்கீதை புரிந்து கொள்வதற்கான சீட பரம்பரை விடுவிட்ட
காரணத்தினால் விட்டு போச்சு. இந்த ஒரு விபஸ்வான் இருந்து மனுக்கு வந்து இக்ஷ்வாக்கு, அதுக்கப்புறம் ஒரு ராஜாமார்கள் வரும்போது அது அப்புறம் விட்டு போயிடுது. அந்த மாதிரி விடுவிட்ட காரணத்தால் தனது நெருங்கிய நண்பராகவும் சிறந்த பக்தராகவும் தன்னால் கருதப்பட்ட அர்ஜுனனின் மூலம் மீண்டும் ஒரு சீட தொடரை கிருஷ்ணர் ஸ்தாபித்தார். எனவே இந்த கீதோபனிஷத்திற்கான எமது அறிமுகத்தில் கூறப்பட்டுள்ளது போல் பகவத்கீதை பரம்பரை மூலமாகவே புரிந்து கொள்ளப்பட வேண்டும். பரம்பரையா யாராவது எடுத்து சொல்றாங்க அப்படின்னாக்கா அந்த இதுல கொஞ்சம் கலப்படம் இருக்கிறது சான்ஸ் இருக்கு. கொஞ்சம் இல்ல, நன்னாவே அவங்களோட சொந்த கற்பனையெல்லாம் அதுல போட்டு எழுதுவாங்க. ஆனா சீடர் பரம்பரை அந்த மாதிரி அந்த இதுல எல்லாம் எப்படின்னாக்கா ஒரு பிரபுபாத எழுதுறாருன்னா பிரபுபாத எங்கேன்னு படிச்சுப்பா அவரோட குருல இருந்து, அந்த சரஸ்வதி சித்தாந்த சரஸ்வதி அவர் எங்கேன்னு படிப்பா அவர் அவரோட குருல இருந்து. சோ அந்த மாதிரி சீடர் பரம்பரை அந்த மாதிரி வரும்போது என்ன, அதுல கலப்படமே இருக்காது. அனன்ய பக்தியோட அவங்க வந்து எழுதுவாங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, அதைதான் வந்து நம்ம பின்பற்றணும். ஓகே, அப்ப என்ன, கிருஷ்ணன் கூறியதை அனைத்தையும் முழுமையாக ஏற்றுக்கொண்ட அர்ஜுனனின் உதாரணத்தை நாமும் பின்பற்ற வேண்டும். பின்னர் நாம் பகவத்கீதையின் சாரத்தை புரிந்து கொள்ள முடியும். அப்போதுதான் கிருஷ்ணரே ஒரு புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். சோ கிருஷ்ணரோட பாதையை நம்ம வந்து பின்பற்றணும், அப்பதான் புரியும். And as it is, we are doing that only. Yes, சாஸ்வதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இல்லையா சாஸ்வதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அட்டெண்டன்ஸ் போடும்போது இருக்கேன் மாதாஜி. அட்டெண்டன்ஸ் போடும்போது ஹரே கிருஷ்ணா சொல்லலையே நினைச்சேன். எனக்கு அட்டெண்டன்ஸ் போட்டேலா? போடுறேன். நீங்க அப்புறம் தானே. ஓகே. அதனாலதான் நாங்க அம்மா ஒரே வீட்டுல உட்கார்ந்து ரெண்டு நெட் யூஸ் பண்றீங்க, ஒரே மொபைல். இப்ப கொஞ்ச நேரத்துல டெம்பிள் கிளம்பிடுவாங்க மாதாஜி, அதனால நான் இதுல வச்சுக்கலான்ட்டு தனியா பண்ணிட்டேன் மாதாஜி. எனக்கு அட்டெண்டன்ஸ் போட்டுருங்க. போட்டு விடுறேன் மாதாஜி. ஆத்மனாத்மானம் வேதத்வம் புருஷோத்தம பூத பாவன பூதேஷ தேவதேவ ஜகத்பதே. ஸ்வயம் சுயமாக, ஏவ நிச்சயமாக, ஆத்மனா உம்மாலேயே, ஆத்மானம் உண்மை, வேத்த அறிகின்றீர், துவம் நீர், புருஷ உத்தம புருஷர்களின் உத்தமரே, பூத பாவன அனைத்திற்கும் மூலமே, பூத ஈஷ அனைத்திற்கும் இறைவனே, தேவதேவ தேவர்களின் தேவரே, ஜகத்பதே அகிலத்தின் இறைவனே, உத்தம புருஷரே அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உம்மை அறிவீர். அர்ஜுனனை அவனை பின்பற்றுவர்களையும் போன்று பக்தி தொண்டில் ஈடுபட்டு பரமபுருஷருடன் உறவு கொண்டுள்ளவர்களால் மட்டுமே கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். நாத்திக அல்லது அசுர எண்ணம் கொண்டவர்களால் அவரை புரிந்து கொள்ள முடியாது. பரமபுருஷரிடமிருந்து ஒருவனை விலக்கிச் செல்லும் மனக்கற்பனைகள் மிகவும் மோசமான பாவமாகும். கிருஷ்ணரை அறியாதவன் பகவத்கீதைக்கு விளக்கமளிக்க முயற்சி செய்யக்கூடாது. பகவத்கீதை கிருஷ்ணனால் உரைக்கப்பட்டதாகும். இது கிருஷ்ண விஞ்ஞானம் என்பதால் அர்ஜுனன் எவ்வாறு புரிந்து கொண்டானோ அவ்வாறே கிருஷ்ணரிடமிருந்து புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இதனை நாத்திகர்களிடமிருந்து பெறுதல் கூடாது. ஸ்ரீமத் பாகவதத்தில் பதம் 1.2.11 கூறப்பட்டுள்ளபடி வதந்தி தத் தத்துவ விதஸ்தத் துவம் யக்ஞானம் அத்வயம் பரஹ்மேதி பரமாத்மேதி பகவான் இது சப்ததே. பிரம்மேதி. ஓகே மாதாஜி. பரம உண்மை 3 விதங்களில் உணரப்படுகின்றது. அருவ பிரம்மன், உள்ளிருக்கும் பரமாத்மா, இறுதியாக பரம புருஷ பகவான். எனவே பரம உண்மையை புரிந்து கொள்பவன் அதன் இறுதி நிலையில் பரமபுருஷ பகவானிடம் வருகின்றான். சாதாரண மனிதன் மட்டுமல்ல, அருவ பிரம்மனையோ உள்ளிருக்கும் பரமாத்மாவையோ உணர்ந்த முக்தி பெற்ற மனிதனும் கூட பகவானின் வியக்தி தத்துவத்தை அவர் ஒரு நபர் என்பதை புரிந்து கொள்ள முடிவதில்லை. அத்தகைய மனிதர்கள் கிருஷ்ணர் என்னும் நபரால் பேசப்பட்ட பகவத்கீதையின் பதங்களின் மூலம் பரமபுருஷரை புரிந்து கொள்ள முயற்சி செய்யலாம். சில சமயங்களில் அருவவாதிகள் கிருஷ்ணரை ஓர் அதிகாரம் பொருந்திய நபராக அல்லது பகவானாக ஏற்கின்றனர். இருப்பினும் முக்தி பெற்ற நபர்களில் பலரும் கிருஷ்ணரை புருஷோத்தமராக, உத்தம புருஷராக அறிய முடியாது. எனவே அர்ஜுனன் இங்கு அவரை புருஷோத்தமர் என்று அழைக்கின்றான். மேலும் கிருஷ்ணரே எல்லா உயிர்வாழிகளின் தந்தை என்பதை ஒருவன் அறியாமல் இருக்கலாம் என்பதற்காக அர்ஜுனன் அவரை பூத பாவன என்று அழைக்கின்றான்.
புரிந்து கொண்டாலும் அவரே பரம ஆளுநர் என்பதை அறியாமல் இருக்கலாம். எனவே அவர் பூதேஷ எல்லாரையும் கட்டுப்படுத்தும் பரம ஆளுநர் என்று அழைக்கப்படுகின்றார். மேலும் கிருஷ்ணரே எல்லா உயிர்வாழிகளின் பரம ஆளுநர் என்பதை ஒருவன் அறிந்திருந்தாலும் அவரே எல்லா தேவர்களுக்கும் மூலம் என்பதை அவன் அறியாமல் இருக்கலாம். எனவே அவர் தேவதேவர், எல்லா தேவர்களாலும் வணங்கப்படும் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். எல்லா தேவர்களாலும் வணங்கப்படும் கடவுள், எல்லா தேவர்களாலும் வழிபடும் கடவுள் அவரே என்பதை ஒருவன் அறிந்திருந்தாலும் அவரே எல்லாவற்றின் பரம உரிமையாளர் என்பதை அவன் அறியாமல் இருக்கலாம். எனவே அவர் ஜகத்பதி என்று அழைக்கப்படுகின்றார். இவ்வாறாக கிருஷ்ணரை பற்றிய உண்மை அதனை உணர்ந்த அர்ஜுனனின் மூலம் இப்பதத்தில் நிலைநிறுத்தப்படுகின்றது. கிருஷ்ணரை உள்ளபடி புரிந்து கொள்ள நாம் அர்ஜுனனின் அச்சூடுகளை பின்பற்ற வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவன் வந்து செயின்ஸ் அவளையோ அவளுக்கு கூட பகவானை பத்தி புரிஞ்சுக்க முடியாது. ஆனா அர்ஜுனன் வந்து புரிஞ்சு அனுபவித்து சொல்றாரு. அதனால அவரை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு. சோ உத்தம புருஷரை அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரை உண்மை அறிவீர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆத்மார்த்தமா வந்து பகவான் அப்படி புகழ்த்தி தள்ளுறார். அவர் என்ன சொல்றார்? அர்ஜுனனையும் அவனை பின்பற்றுவர்களையும் போன்று பக்தி தொண்டில் ஈடுபட்டு பரமபுருஷனுடன் உறவு கொண்டுள்ளவர்களால் மட்டுமே கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். இப்ப நம்ம எல்லாம் ஒரு மாதிரி புரிஞ்சிருக்கோம் தான் சொல்லணும், இல்லைன்னு இல்லை. ஆனா ஒரு கஷ்டம் வரட்டும், அப்ப அந்த மாதிரி டைம்ல நம்ம பகவானையே திங்க் பண்ண தோணும். எனக்கு ஏன் இந்த மாதிரி தோல்வி வந்துருக்கு, எனக்கு ஏன் இந்த மாதிரி, நான் என்ன பண்ணேன், நான் என்ன பாவம் பண்ணேன், அந்த மாதிரிதான் தோணும். அப்ப அந்த டைம்ல பகவானோட இந்த இது வராது. ஓகே கொடுத்திருக்காரா, கஷ்டம் கொடுத்திருக்காரா, ஓகே அதுவும் நல்லதுன்னா அதுக்கெல்லாம் ஒரு செப்பரேட் இது வேணும், கேலிபர் வேணும். சோ அது வந்து ஆனா என்னது, அர்ஜுனன் வந்து அந்த கேட்டகரியில் இல்ல. அந்த மாதிரி உள்ள நல்ல தூய பக்தி பண்றவங்க, அந்த மாதிரி பக்தி தொண்டில் ஈடுபட்டு பரமபுருஷனுடன் உறவு கொண்டு உள்ளவர்களால் மட்டுமே கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். நாத்திக அல்லது அசுர எண்ணம் கொண்டவர்களால் அவரை புரிந்து கொள்ள முடியாது. டோட்டலி நாத்திகம் இல்லைனாலும் அசுரத்தனம் நிறைய இருக்கு. கோபம் சாதாரண ஒண்ணும் இல்ல, ஒரு கோபம் இல்லாத மனுஷன் இருக்கானா? இப்போ இல்லவே இல்லை, எல்லாருக்கும் கோபம் இருக்குமே. சோ அந்த மாதிரி இருந்தாலும் இது அசுரத்தனம் தான். சோ அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லாத டோட்டலி டிவைன் குவாலிட்டிஸ் இருந்தாதான் புரிஞ்சுக்கொள்ள முடியும். சோ அவரை நாத்திக அல்லது அசுர எண்ணம் கொண்டவர்களால் அவரை புரிந்து கொள்ள முடியாது. பரமபுருஷனிடமிருந்து ஒருவனை விலக்கி செல்லும் மனக்கற்பனைகள் மிகவும் மோசமான பாவமாகும். இது யாரு? அகம் பிரம்மாஸ்மி சொல்றாங்க இல்லையா, அந்த அத்வைதீஸ் எல்லாம் பகவான் நானே தான் பகவான். அப்ப பகவான் வேற நாம் வேற இல்லை, நம்ம பகவான் கூட ஐக்கியம் வரும். அதெல்லாம் பண்ணக்கூடாது. அது வந்து மிகவும் மோசமான பாவமாகும். கிருஷ்ணரை அறியாதவன் பகவத்கீதைக்கு விளக்கம் அளிக்க முயற்சி செய்யக்கூடாது. ஏன்னா அவங்க மென்டல் கன்காக்ஷன்ல ஏதோ எழுதுவாங்க, அதை நம்ம இதை பாதி படிச்சு அதை பாதி படிக்கும்போது நமக்கெல்லாம் ஒரு கன்ஃபியூஷனை போய் முடியும். அதனால நம்ம வந்து அந்த மாதிரி விளக்கம் அளிக்க யார் அது விளக்குறை எழுதியிருக்கா பார்க்கணும். ஃப்ரம் விச் பரம்பரா தேவ் கம், அந்த பரம்பரா இருக்கா, சரி என்ன அதே அந்த பரம்பராவோட நம்ம ஃபாலோ பண்ணணும். பாதி இந்த பரம்பரா பாதி அந்த பரம்பரைன்னு எல்லாம் நம்ம போனோம்னாக்கா கன்ஃபியூஷன் ஆகும். என்னது, கிருஷ்ணரை அறியாதவன் பகவத்கீதைக்கு விளக்கம் அளிக்க முயற்சி செய்யக்கூடாது. பகவத்கீதை கிருஷ்ணரால் உரைக்கப்பட்டதா. இது கிருஷ்ண விஞ்ஞானம் என்பதால் அர்ஜுனன் எவ்வாறு புரிந்து கொண்டானோ அவ்வாறே கிருஷ்ணனிடமிருந்து புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இதனை நாத்திகர்களிடமிருந்து பெறுதல் கூடாது. நாத்திகர்கள்னா அத்வைதி பிரின்சிபல் தான் சொல்றாரு. பட் தேர் நாட் நாத்திகர். அவ வந்து வேற கான்சியஸ் லெவல்ல பேசுவாங்க. நம்ம பண்றப்பல பூஜை பண்ணோம், பகவானுக்கு டைம் எடுத்தே நம்ம சாப்பிடணுமே, பகவானுக்கு சாப்பாடு கொடுக்கணுமே, அந்த மாதிரிலாம் அவங்க அந்த பூஜை இதெல்லாம் ஜாஸ்தி பண்ண மாட்டாங்க. மென்டலி அவங்க அனாலிசிஸ் பண்ணி அன்னைக்கு படிச்சோமே சாங்கியா பிலாசபி மாதிரி அதெல்லாம் பண்ணி அவங்க வழிபடுவாங்க. அவங்களோட இலக்கு என்னது? கிருஷ்ணரை அடையிறதுதான். ஆனா பிரம்மாஸ்மி அந்த பிரம்ம லெவல்லயே அவங்க நின்றுடுவாங்க. அவங்களுக்கு ஒரு கடவுள் இருக்கிற இடம் இருக்கு, அந்த இடத்துக்கு போனதெல்லாம் கிடையாது. நமக்கு வந்து அந்த பிரம்மா லெவல் இஸ் வெரி லோ, அதுக்கப்புறம் இருக்கு பரமாத்மா லெவல், அதுக்கப்புறம் தான் பகவான் லெவல். நம்ம அந்த பகவான் லெவல்ல தான் நான் பார்க்க முடியும். ஓகே, அப்போ பாகவதத்துல கூட 1.2 லெவல் என்ன கொடுத்திருக்கு? பரம உண்மை 3 விதங்களில் உணரப்படுகின்றன. பகவான் எப்படி நம்ம 3 விதமா நம்ம உணர்றோம்? அருவ பிரம்மன், இன்னும் வந்து இந்த ஒளி வடிவம், அதான் பிரம்மன் வடிவம், பிரம்மன் மாதிரி ஒரு இதுல நம்ம வந்து உணர்றோம். அண்ட் அடுத்தது என்ன? உள்ளிருக்கும் பரமாத்மா 4 கை ரூபமா பகவானை வழிபடுறோம். அப்புறம் இறுதியாக பரமபுருஷன் 2 கை பகவான். அந்த மாதிரி 3 லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. எனவே பரம உண்மையை புரிந்து கொள்பவன் அதன் இறுதி நிலையில் பரமபுருஷ பகவானிடம் வருகின்றான். நல்லா பகவான் புரிஞ்சுக்கிறவன் எங்க போறான்? கடைசியில இருக்கிற அந்த கிருஷ்ணாவை நல்லா புரிஞ்சுக்கிறோம், அந்த இடத்துக்கு வருது, பூலோகம் தான். சாதாரண மனிதன் மட்டுமல்ல, அருவ பிரம்மனையும்
அருவ பிரம்மனையோ உள்ளிருக்கும் பரமாத்மாவையோ உணர்ந்த முக்தி பெற்ற மனிதனும் கூட பகவானின் வியக்தித்துவத்தை அவர் ஒரு நபர் என்பதை ஒரு என்னது அவர் ஒரு இஸ் அ பர்சன் அது தெரியாம இருக்கிறவங்களுக்கு புரிந்து கொள்ள முடிவதில்லை. ஏன்னா அவன் இன்னும் வந்து ஒளி வடிவம் தான் ஃபுல் இருக்கிறது என்னது உலகத்துல எல்லாம் அவர் சிருஷ்டிச்சிருக்கார், அதுல எல்லாம் பகவான் இருக்காருன்னா அவ அதெல்லாம் பார்த்து பகவான் தான் பகவான் ஆக்சுவலி 2 கை ரூபத்துல ஒரு மனிதனாக மனிதனா ஒரு உருவம் எடுத்துன்னு இருக்கார். அதை வந்து அவங்க புரிஞ்சு கொள்ளலைன்னா they have not understood God. அந்த மாதிரி அத்தக மனிதர்கள் கிருஷ்ணர் என்னும் நபரால் பேசப்பட்ட பகவத்கீதையின் பதங்களின் மூலம் பரமகிருஷ்ணரை புரிந்து கொள்ள முயற்சி செய்யலாம். அவன் வந்து வேணா இந்த பகவத்கீதா மூலமா வேணா கிருஷ்ணர் சொன்னாரு அப்போ அவர் ஒரு பர்சன் தானே, அதனால தானே சொல்லியிருக்காரு, அப்படி வேணா புரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு. சில சமயங்களில் அருவவாதிகள், அதான் அவங்க பிரம்மன் யாரு பிரம்மன் வழிபடுறவங்களோ அவங்க அருவவாதிகள் கிருஷ்ணரை ஒரு அதிகாரம் பொருந்திய நபராக அல்லது பகவானாக இருக்கிறார். அந்த மாதிரி ஒண்ணு சூப்பர் அவர் என்னது ரொம்ப பவர்ஃபுல் சம் லைட் பவர்ஃபுல் ஒரு என்னது அது உருவம் இல்லாம அருவவாதிகள்னு என்னது உருவம் இல்லாத கடவுள் இருக்கார், ஏதோ சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கு அந்த மாதிரிதான் என்றாங்க. அவங்க வந்து அதுதான் கடவுள் அப்படின்னு நினைக்கிறார், புதிய நபராக அல்லது அதுதான் கடவுள் பகவானாக இருக்கின்றனர். இருப்பினும் முக்தி பெற்ற நபர்களில் பலரும் கிருஷ்ணரை புருஷோத்தமராக உத்தம புருஷராக அறிய முடியாது. அந்த மாதிரி இதுலயும் நிறைய பேர் முக்தி பெற்றிருக்கா அப்படிங்கிறாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு என்னது பகவான் ஒரு உத்தம புருஷர் ஒரு பர்சன் அந்த மாதிரி அவங்களுக்கு புரிய வரதில்லை. ஏன்னா they only that பிரம்மன் ரூபத்துல தான் அவங்க வந்து அது. அப்புறம் சில பேர் பரமாத்மா ரூபத்துல மெடிடேஷன் பண்ணும்போது பரமாத்மா ரூபத்துல பண்றாங்க, அவங்களுக்கு வந்து பகவான் ஒரு ரூபத்துல இருக்காருன்னு அவங்க புரிஞ்சுக்க முடியாது. அவங்க வந்து கிருஷ்ணரை புருஷோத்தமராக உத்தம புருஷராக அறிய முடியாது. எனவே அர்ஜுனன் இங்கு அவரை புருஷோத்தமர் என்று அழைக்கின்றான். அப்ப நம்மளும் என்ன பண்ணோம், அர்ஜுனன் போற பாதையில மேலும் கிருஷ்ணரை எல்லா உயிர்வாயுகளின் தந்தை என்பதை ஒருவன் அறியாமல் இருக்கலாம் என்பதற்காக அர்ஜுனன் அவரை பூத்தன எல்லா உயிர்வாயுகள் அவங்களை எல்லாம் காப்பாற்றுவார் என்று அழைக்கிறான். எல்லா உயிர்வாயுகளின் தந்தையாக அவரை ஒருவன் அறிந்து கொண்டாலும் அவரே பரம ஆளுநர், இஸ் கண்ட்ரோலிங் எவ்ரிதிங், அவர் தான் ப்ரொப்பரேட்டர், டோட்டல் எவ்ரிதிங் இஸ் அண்டர் ஹிஸ் கண்ட்ரோல் என்பதை அறியாமல் இருக்கலாம். எனவே அவர் பூதேஷ எல்லாரையும் கட்டுப்படுத்தும் பரம ஆளுநர் என்று அழைக்கப்படுகிறார். நிறைய பேர் தெரியாதுங்கிறதுனால தான் இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க. பூதேஷ அப்படின்னு பரம ஆளுநர் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் கிருஷ்ணரே எல்லா உயிர்வாயுகளின் பரம ஆளுநர் என்பதை ஒருவன் அறிந்திருந்தாலும் சரி, அதுக்கு தெரியும் அவர் தான் எல்லாம் கண்ட்ரோல் பண்றாரு, அவரே எல்லா தேவர்களுக்கும் மூலம் என்பதை அவன் அறியாமல் இருக்கலாம். ஏதோ ஒண்ணு தெரிஞ்சா வேற ஒண்ணு தெரியும். பூதபாவனை என்று அழைக்கிறான். எல்லா உயிர்வாழ்களின் தந்தையாக அவரை ஒருவன் அறிந்து கொண்டாலும் எல்லாரோட அப்பா அவர் தான், நான் அகம் பீஜ பித்தான்னு சொல்றாரு, ஓகே அது புரிஞ்சுன்னு இருக்கு. ஆனா அவர் தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ற தெரியாது சில பேருக்கு. அப்ப அதனால்தான் பூதேஷர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். அப்ப பூதேஷ் அப்படின்னா இந்த கட்டுப்படுத்துறாரு. அப்படின்னா பரம ஆளுநர் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் எல்லா உயிர்வாயுகளின் பரம ஆளுநர் என்பதை ஒருவன் அறிந்திருந்தாலும் அவரே எல்லா தேவர்களுக்கும் மூலம் என்பதை எல்லா தேவர்களுக்கும் மூலம் அவர் தான் வந்து சோர்ஸ் ஆஃப் ஆல் த டெமிகாட்ஸ் என்பதை அவன் அறியாமல் இருக்கலாம். இதான் ஒண்ணு புரிஞ்சுனா அடுத்தது ஒண்ணு புரியலை. அந்த மாதிரி இருக்கிறவளுக்கு என்னது, எனவே அவர் தேவதேவர் அந்த மாதிரி பேருன்னு சொல்றாரு, தேவதேவர். அப்ப என்னது, டெமிகாட்ஸோடும் தேவர், எல்லா தேவர்களுக்கும் அவர் தான் தேவர் தலைவர் மாதிரி, எல்லா தேவர்களாலும் வணங்கப்படும் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். எல்லா தேவர்களாலும் வழிபடப்படும் கடவுள் அவரே என்பதை ஒருவன் அறிந்திருந்தாலும் ஒரு ஸ்டெப்பா பண்றார். அவரே எல்லாவற்றின் பரம உரிமையாளர் என்பதை அவன் அறியாமல் இருக்கலாம். எனவே அவர் ஜகத்பதி. இந்த வேர்ட்ஸ் எல்லாம் ஆக்சுவலி மார்க் பண்ணா கொஞ்சம் ஈஸியா இருக்கு. பூத்த பாவனை ஒரு வேர்டு அப்படின்னா என்னது, எல்லா உயிர்வாய்களின் தந்தை. நம்ம எல்லாம் அவர்கிட்ட தான் வந்திருக்கோம். ஒருவன் அறிந்து கொண்டாலும் அவர் பரம ஆளுநர் என்பதை அறியாமல் இருக்கலாம். எனவே பூதேஷனா பரம ஆளுநர். இது மார்க் பண்றேன், பரம ஆளுநர். பூத்த பாவனானாக்கா உயிர்வாழிகளின் தந்தை, எல்லா உயிர்வாழிகளின் தந்தை. அப்போ பூதேஷர் எல்லாரையும் கட்டுப்படுத்த பரம ஆளுநர் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் கிருஷ்ணே எல்லா உயிர்வாழிகளின் பரம ஆளுநர் என்பதை ஒருவன் அறிந்திருந்தாலும் அவரே எல்லா தேவர்களுக்கும் மூலம் என்பதை அவன் அறியாமல் இருக்கலாம். எனவே அவரை என்ன கூப்பிடுறார், தேவதேவர். அப்படின்னா என்னது, எல்லா தேவர்களுக்கும் அவர் தான் மூலம் என்பது. அப்புறம் எல்லா தேவர்களும் வணங்கப்படும் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். எல்லா தேவர்களும் வழிபடும் கடவுள் அவரே என்பதை ஒருவன் அறிந்திருந்தாலும் அவரே எல்லாவற்றிற்கும் பரம உரிமையாளர் என்பதை அவன் அறியாமல் இருக்கலாம். அப்ப அதுக்குனால என்னது, ஜகத்பதி. ஜகத்னாக்க ஃபுல் ஜகம், யூனிவர்ஸ், அதுக்கு அதிபதி, அதுதான் ஜகத்பதி. அவர்தான் வந்து பரம உரிமையாளர்.
அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரியாம இருக்கலாம். சோ அதனால ஜெகத்பதினு சொல்றார். அப்போ புரிஞ்சுக்கிறார், அவர் ஜெகத்பதி தான், அவர் தேவதேவர், பூதேஷ், அவர் பூதபாவனர் என்று அழைக்கப்படுகிறார். இவ்வாறாக கிருஷ்ணரை பற்றி உண்மை அதனை உணர்ந்த அர்ஜுனன் மூலமாக இப்பதத்தில் நிலை நிறுத்தப்படுகின்றது. கிருஷ்ணரை உள்ளபடி புரிந்து கொள்ள நாம் அர்ஜுனனின் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். உமா மாதாஜி இருக்காங்களா? போயிட்டாங்க இல்லையா? ஓகே. சாந்தி மாதா இருக்கா? அந்த மாதாஜி போயிட்டாங்களா? சாஸ்வதா? ஓகே. ஐஸ்வர்யா மாதாஜி படி. हरे कृष्ण माताजी। व्यक्तुम् अर्हशेषेण दिव्या ह्यात्मविबोधयः याभिर्विबोधिभिर्लोकान् इमां त्वं व्याप्यदिष्टसि। व्यक्तुம் கூறுவதற்கு அர்ஹசி நீங்கள் விரும்பினால், அசேஷேன விவரமாக, திவ்யா திவ்யமான, ஹி நிச்சயமாக, ஆத்ம தங்களது, சுய விபூதயக வைபவங்கள், யாபி எவற்றால், விபூதிபி வைபவங்கள், லோகான் எல்லா உலகங்களிலும், இமான் இந்த, துவம் நீங்கள், வியாபித்து, திஷ்டசி இருக்கின்றீர் எந்த வைபவங்களில் இந்த உலகம் முழுவதும் தாங்கள் வியாபித்து இருக்கின்றீர்களோ தங்களுடைய அந்த திவ்யமான வைபவங்களை தயவு செய்து எனக்கு விவரமாக கூறுங்கள். பொருளுரை. இந்த ஸ்லோகத்திலிருந்து பரம புருஷ பகவான் கிருஷ்ணரை புரிந்து கொள்வதில் அர்ஜுனன் ஏற்கனவே திருப்தி அடைந்துள்ளான் என்பது தெரிகின்றது. சுய அனுபவம், புத்தி, ஞானம் மற்றும் ஒரு மனிதனுக்கு தேவையானவை அனைத்தும் கிருஷ்ணரின் கருணையால் அர்ஜுனன் பெற்றிருந்தான். அவ்வெல்லா திறன்களையும் கொண்டு கிருஷ்ணரை பரமபுருஷ பகவானாக அவன் புரிந்து கொண்டான். அவனுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இருப்பினும் அவரது எங்கும் வியாபித்திருக்கும் தன்மையை விளக்குமாறு அவன் கிருஷ்ணரிடம் வேண்டுகிறான். சாதாரண மக்கள், குறிப்பாக அருவவாதிகள், இறைவனின் எங்கும் வியாபித்திருக்கும் தன்மையை அறிவதில் அதிக ஆர்வம் காட்டுகின்றனர். எனவே கிருஷ்ணர் எவ்வாறு தனது பல்வேறு சக்திகளின் மூலம் எல்லா இடங்களிலும் வியாபித்துள்ளார் என்று அர்ஜுனன் வினவுகிறான். இந்த வினா சாதாரண மக்களின் சார்பாக அர்ஜுனனால் வினவப்பட்டது என்பது அறிதல் அவசியம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனா இல்ல, நமக்கு வேண்டிதான். பிகாஸ் நமக்கே நிறைய திங்ஸ் தெரியாது, நமக்கு கேட்க தெரியாது. we don't know அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்க தெரியாது. அப்ப நமக்கு பதிலா அர்ஜுனா ஒரு ஒன்னா கேட்கறான், அதுலயே நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த வைபவங்களால் இந்த உலகம் முழுவதும் தாங்கள் வியாபித்து இருக்கின்றீர்களோ தங்களுடைய அந்த திவ்யமான வைபவங்களை தயவு செய்து எனக்கு விவரமாக கூறுங்கள். எல்லாத்தையும் எல்லாம் புகழ்த்தியான அப்புறம் என்ன சொல்றாரு? எங்கெல்லாம் இருக்கீங்க, எதுல இருக்கீங்க, அது எனக்கு விவரமா சொல்லுங்க அப்படின்னு. இந்த பதத்திலிருந்து பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரை புரிந்து கொள்வதில் அர்ஜுனன் ஏற்கனவே திருப்தி அடைந்துள்ளார் என்பது தெரிகிறது. என்ன எனக்கு தெரியும், இருந்தாலும் எனக்கு காட்டுங்க, விவரமா இன்னும் காட்டுங்கல்ல, விவரமா கூறுதாங்க. ஒரு அடுத்த நெக்ஸ்ட் சாப்டர் தான் காட்டுங்க. சுய அனுபவம், புத்தி, ஞானம் மற்றும் ஒரு மனிதனுக்கு தேவையானவை. சொந்த புத்தி வேணும்னு சொல்லுவா இல்லையா? எடுத்து வேணும், சொன்னா புரியல அப்படின்னாக்கா அனுபவித்து புரியும். அப்ப அந்த மாதிரி சொந்த புத்தி, அனுபவம், சுய அனுபவம், புத்தி, ஞானம், இதெல்லாம் பகவான் ஒரு மனிதனுக்கு இதெல்லாம் அவசியம். அனைத்தையும் கிருஷ்ணரின் கருணையால் அர்ஜுனன் பெற்றிருந்தார். இதெல்லாம் கொடுக்கறது யாரு? பகவான் தான் கொடுக்கிறார். இன்டெலிஜென்ஸ், ஃபர்கெட்ஃபுல்னஸ், ரிமெம்பரன்ஸ் எல்லாமே பகவான் தான் கொடுக்கிறார். சோ இதெல்லாம் லக்கிலே அர்ஜுனனுக்கு பகவானோட கிருபையினால இதெல்லாம் கிடைத்தது. எனது புத்தி, ஞானம், அனுபவம், சுய அனுபவம் எல்லாமே அவ்வெல்லா திறன்களையும் கொண்டு கிருஷ்ணரை பரமபுருஷ பகவானாக அவன் புரிந்து கொண்டான். அவனுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இருப்பினும் அவரது எங்கும் வியாபித்திருக்கும் தன்மையை விளக்குமாறு அவன் கிருஷ்ணரிடம் வேண்டுகிறான். ஏன் கேட்கிறான்? எனக்கு எல்லாம் தெரியும், நீங்க கடவுள் சொல்றீங்களா, எல்லாம் ப்ரூவ் பண்ணி காட்டுன்னு கேட்கிறாரா? அப்படி இல்லை. இல்ல எனக்கு நீ பண்ணி காட்டு, லெட் மீ ஆல்சோ சி. அவர் சந்தேகப்பட்டு கேட்கிறா? அதுவும் கிடையாது. என்னது நமக்கு வேண்டி, நம்ம இன்னும் ஃபியூச்சர் ஜெனரேஷன் எல்லாம் வருவாங்களே, எல்லாரும் படிப்பாங்களே, அவங்களுக்கு இன்னும் நல்லா புரியணும்னு சொல்லிதான் கேட்கிறார். கிருஷ்ணரிடம் வேண்டுகிறார். சாதாரண மக்கள் நம்மள மாதிரி குறிப்பாக அருவவாதிகள் யாரு? பிரம்மன் பிரம்மனை வழிபடுறவங்க, அகம் பிரம்மாஸ்மி, அதான் அவங்க அத்வைத்திக் பிரின்சிபல்ஸ். அவங்க குறிப்பாக அருவவாதிகள் இறைவனின் எங்கும் வியாபித்திருக்கும் தன்மையை அறிவதில் அதிகம் ஆர்வம் காட்டுகின்றனர். சரி, அவ அந்த மாதிரி நான் நினைக்கிறாங்க இல்லையா, பகவான் எல்லா இடத்துலயும் பரவியிருக்காரு. சரி, அவங்களோட திருப்திக்கு இன்னும் ஒரு வாட்டி நீங்க சொல்லுங்க, நீங்க எதுல எல்லாம் பரவி இருக்கீங்க, எந்த இதுல எல்லாம் இருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னு. எனவே கிருஷ்ணர் இவ்வாறு தனது பல்வேறு சக்திகளின் மூலம் எல்லா இடங்களிலும் வியாபித்துள்ளார் என்று அர்ஜுனன் கேட்கிறார். இக்கேள்வி சாதாரண மக்களின் சார்பாக அர்ஜுனனால் கேட்கப்பட்டது என்பதே அறிதல் அவசியம். இது ஏன்னா இது வரும், சந்தேகித்தாரா, பகவானை சந்தேகித்தாரா அர்ஜுனன்? இல்லை.
இஸ் டோட்டலி கன்வின்ஸ்ட். ஒன்லி நமக்கு ஃபியூச்சர் ஜெனரேஷன்ல எல்லாம் படிப்பாங்க, அவங்களுக்கு தெரியாது. சாந்தி மாதாஜி என்ன இறங்கணுமா? கோயில் போறீங்களா? மாதாஜி நானும் இல்லைங்க மாதாஜி, நானும் சாஸ்வதம் ஒரே பொண்ணு என்னோடதுலயே கேட்கறாங்க மாதாஜி. அது சொல்றதுக்கு தாங்க மாதாஜி. ஓகேங்க மாதாஜி. கீதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கிற மாதாஜி. ஸ்லோகம் 17. கதம் வித்யாம் அகம் யோகிம் ஸ்வாம் சதா பரிசிந்தயன் கேஷு கேஷு ச பாவேஷு சிந்தையோ அசி பகவான் மயா. கதம் எவ்வாறு, வித்யாம் அகம் நான் அறியலாம், யோகினின் உன்னத யோகியே, துவாம் உம்மை, சதா எப்போதும், பரிசிந்தையன் எண்ணிக்கொண்டு, கேஷு எந்த, கேஷு எந்த, சா மேலும், பாவேஷு இயல்புகள், சிந்தைய அசி நீர் நினைவு கூறப்படலாம், பகவன் பகவானே, மயா என்னால், உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே நான் உம்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம் பகவானே வேறு எந்தவித உருவங்களில் உண்மை நினைவில் கொள்ள முடியும். பொருளுரை. முந்தைய அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளபடி பரமபுருஷ பகவான் தனது யோக மாயினால் மறைக்கப்பட்டுள்ளார். சரணடைந்த ஆத்மாக்களும் பக்தர்களும் மட்டுமே அவரை காண முடியும். தற்போது தனது நண்பரான கிருஷ்ணர் முழுமுதல் கடவுள் என்பதில் அர்ஜுனனுக்கு முழு நம்பிக்கை பெற்றுவிட்டான். இருப்பினும் எங்கும் பரவியிருக்கும் கிருஷ்ணரை சாதாரண மனிதனும் புரிந்து கொள்வதற்கு உகந்த ஒரு வழியை அறிந்து கொள்ள விரும்புகிறான். கிருஷ்ணர் யோக மாயா என்னும் சக்தியால் பாதுகாக்கப்படுவதால் அசுரர்கள், நாத்திகர்கள் உட்பட எந்த சாதாரண மனிதனும் அவரை அறிந்து கொள்வது சாத்தியமல்ல. எனவே அவர்களின் நன்மைக்காக இந்த வினாக்கள் அர்ஜுனன் எழுப்பப்படுகின்றன. உயர்ந்த பக்தன் தான் புரிந்து கொண்டால் மட்டும் போதும் என்று விரும்புவதில்லை, மொத்த மனு சமுதாயமும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறான். வைஷ்ணவனாகிய பக்தனாக இருப்பதால் பரம்புருஷன் எங்கும் வியாபாரித்திருக்கும் தன்மையை சாதாரண மனிதனும் புரிந்து கொள்வதற்கு அர்ஜுன் தனது கருணையினால் வழிவகுக்கிறான். அவன் கிருஷ்ணரை யோகினின் என்று சிறப்பாக அழைக்கிறான். என் ஸ்ரீ கிருஷ்ணரே யோக மாயா என்னும் சக்திக்கு எஜமானர் ஆவார். சாதாரண மனிதரிடம் அவரை மறைப்பதும் வெளிக்காட்டுவதும் அந்த சக்தியே. கிருஷ்ணன் மீது அன்பில்லாத சாதாரண மனிதன் அவரை எப்போதும் எண்ணிக்கொண்டிருக்க முடியாது. எனவே அவன் ஜட ரீதியில் தான் சிந்திக்க வேண்டும். இவ்வுலகில் உள்ள பௌதிகவாதிகளின் சிந்திக்கும் முறையினை அர்ஜுனன் கருத்தில் கொள்கிறான். கேஷு கேஷு சா பாவேஷு என்னும் வார்த்தைகள் ஜட இயற்கையை குறிப்பவை. பாவ என்றால் பௌதீக பொருட்கள். ஜடவாதிகளின் கிருஷ்ணரை ஆன்மீகமாக புரிந்து கொள்ள முடியாது. எனவே கிருஷ்ணரின் பிரதித்துவங்களாக செயல்படும் ஜட பொருள்களின் மனதை செலுத்தி அவன் அவற்றில் எவ்வாறு தோன்றுகிறார் என்பதை அறிய முயலுமாறு அவர்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ உன்னத யோகி உன்னத யோகியான கிருஷ்ணரே நான் உண்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். ஏன்னா இப்ப நல்லா புரிஞ்சாச்சு, பகவான் தான் இத கிருஷ்ணர் தான் எல்லாம் எல்லாத்துக்கும் கண்ட்ரோலர் தான் அவர் சொல்லியாச்சு. இப்ப எனக்கு உங்களை எந்த சதாசரத்தாலும் உங்களை சிந்தனையில வைக்கணும். ஸ்மரணம் எப்படி நான் பண்ணட்டும்? உண்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். பகவானே வேறு எந்தெந்த உருவங்களில் உண்மை நினைவு கொள்ள முடியும்? நீங்க ரெண்டு கை ரூபத்துல இருக்கீங்க, பரமாத்மா ரூபத்துல இருக்கீங்க, இந்த இது பிரம்மன் ரூபத்துல இருக்கீங்க, இன்னும் எதுல எல்லாம் இருக்கீங்க? எதெல்லாம் நான் திங்க் பண்ணி உங்களை நினைவு கூர்ந்து நான் இந்த மாதிரி இருக்க முடியும்னா எந்த மாதிரி உருவத்துல எல்லாம் நீங்க இருக்கீங்க? முந்தைய அத்தியாயத்தில் கூறப்பட்டபடி பரமபுருஷ பகவான் தனது யோக மாயினால் மறைக்கப்பட்டுள்ளார். அவர் ஒரு குழந்தை ரூபத்துல பிறந்திருக்காரு. அப்ப அவர் குழந்தையா இல்லை. அப்புறம் இப்ப அர்ஜுனன் கூட பேசிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அந்த மாதிரி யங் பர்சனா இல்ல. அவரோட யோக மாயையில அந்த மாதிரி ஒரு உருவம் எடுத்துதான் வந்திருக்காரு. சரணடைந்த ஆத்மாக்களுக்கும் பக்தர்களுக்கும் மட்டுமே அவரை காண முடியும். தற்போது தனது நண்பரான கிருஷ்ணர் முழுமுதல் கடவுள் என்பதில் அர்ஜுனன் முழு நம்பிக்கை பெற்றுவிட்டார். இருப்பினும் எங்கும் பரவி இருக்கும் இறைவனை சாதாரண மனிதனும் புரிந்து கொள்வதற்கு உகந்த ஒரு வழிமுறையை அறிந்து கொள்ள விரும்புகிறான். என்றாலும் நம்மள மாதிரி சாதாரண மக்களுக்கு இன்னும் நல்லா புரியணும், இன்னொரு கன்விக்ஷன் வரணும். இன்னும் கிருஷ்ணன் நமக்கே நல்லா தெரியும், இருந்தாலும் இன்னும் வரத்துக்கு வேண்டி இன்னும் நிறைய கேட்கிறேன். இன்னும் எதுல எல்லாம் நீங்க இருக்கீங்க? அப்புறம் கிருஷ்ணர் யோகமாயா என்னும் சக்தியினால் பாதுகாக்கப்பட்டுள்ளதால் அசுரர்கள், நாத்திகர் உட்பட எந்த சாதாரண மனிதனும் அவரை அறிந்து கொள்வது சாத்தியமல்ல. ஏன்னா நாத்திகர்கள்லாம் அவரை பார்த்து இந்த மாடு மேய்க்கும் பிள்ளை தானே, என்ன இவனை போயிட்டு இவ்வளவு எல்லாம் பண்றாங்க, அப்படி ஒரு பொறாமை குணமும் இருக்கும். ரொம்ப படித்தவர்கள் இப்ப நம்ம இந்த இதுலயே பார்க்கலாமே,
நம்ம என்னது இப்ப இருக்கிற நிலப்பிலே பார்த்தோன்னா ரொம்ப படிச்சவாளும் அவ்வளவு சீக்கிரம் வரமாட்டா பகவத்கீதாக்கு. வருவா எப்போ ஒரு மாதிரி வயசானப்பறம் 60, 70, 80, 90 அது மாதிரி ஆனப்ப வேற வேலை இல்லை, பொழுது போக்கணும், கண்ணு பாதி தெரியாது, காது கேட்காது, அந்த மாதிரி இருக்கும்போது சரி வேணா இதையும் கேட்டுட்டு போலாமேன்னு சொல்லிட்டு அவங்க வருவாளே தவிர திஸ் இஸ் அ லைஃப் மேனுவல். இது படிச்சாதான் நம்ம லைஃபே நல்லா லீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனாலதான் நான் குழந்தை கிளாஸ் எப்பவுமே சொல்லுவேன், வெரி ரைட் ஏஜ், நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க, விடாதீங்க. எல்லாம் 18 days கோர்ஸ் நீங்க அட்டன் பண்ணிட்டே இருங்கன்னு அவங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருப்பேன். L2 இன்னைக்கு L2 எக்ஸாம் இருக்கு, நேற்று இருந்து இன்னைக்கு இருந்து, அடுத்த L3 அவங்களுக்கு ஆரம்பிக்க போறாங்க. சரி, அவங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருக்கணும். அந்த மாதிரி சொல்ல சொல்லதான் அவங்களுக்கு தோணும். ஏன்னா தட் இஸ் த ரைட் ஏஜ் டு லேர்ன். இன்னும் இனிமேதான் இருக்கு அவங்களுக்கு லைஃப். அப்புறம் இந்த சூசைடு, ஒரு விரக்தி, இதெல்லாம் அவங்களுக்கு வராம இருக்குது. டேக் எவ்ரிதிங் பாசிட்டிவ். நம்ம நான் இப்ப இதுல எப்படி இருக்கு இல்ல, இது வந்து ப்ரையாரிட்டி இல்ல. பாக்கி எல்லாம் முடிச்சு கொஞ்சம் டைம் இருந்தா இது பண்ணலாம், அந்த மாதிரி லெவலுக்கு வந்து. எனவே நம்ம சொல்லி பிரயோஜனம் இல்லை இல்லையா, நம்ம அந்த வழி இப்ப எல்லாருமே நம்ம அப்படித்தானே இங்கிலீஷ் படிப்பு தான் படிப்போம், அது மாதிரி இதுதான் படிச்சுட்டு வந்திருக்கோம். தேங்க்ஸ் டு ஆல் தஸ். அதுக்கப்புறம் ஹிஸ்டரி ஜியோகிரபின்னு போயிடும் லெக்சர். பகவத்கீதா வில் பிகம் a history lecture. ஓகே, முழுமுதற் கடவுள் என்பது அர்ஜுன் முழு நம்பிக்கையை பெற்று விட்டார். இருப்பினும் எங்கும் பரவி இருக்கும் இருவனை சாதாரண மனிதனும் புரிந்து கொள்வதற்கு உகுந்த ஒரு வழிமுறையை அறிந்து கொள்ள விரும்புகிறான். கிருஷ்ணர் யோகமாயா என்னும் சக்தியினால் பாதுகாக்கப்பட்டுள்ளதால் அசுரர்கள், நாத்திகர்கள் உட்பட எந்த சாதாரண மனிதனும் அவரை முழுவதுமாக அறிந்து கொள்வது சாத்தியமல்ல. எனவே அவர்களது நன்மைக்காக இக்கேள்விகள் அர்ஜுனனால் கேட்கப்படுகின்றன. உயர்ந்த பக்தன் தான் புரிந்து கொண்டால் மட்டுமே போதும் என்று விரும்புவதில்லை. சரி, எனக்கு புரிஞ்சாச்சு, கடவுள் நீதான் அப்படின்னு சொல்லிட்டு பேசாம இல்ல, இன்னும் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண சொல்ல. எல்லா நாத்திகர்கள் இருக்காங்க, எல்லாம் நம்ம இது பிரம்மன் அதுதான் கடவுள் நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியட்டும். அதுல மாத்திரம் இல்ல, இன்னும் எவ்வளவு பல பல இதுல ரூபத்துல நீங்க வரீங்க, அந்த மாதிரி இருக்கீங்க, அது தெரியறதுக்கு வேண்டி நீங்க காட்டுங்க அப்படின்னு. தான் உயர்ந்த பக்தன் தான் புரிந்து கொண்டால் மட்டும் போதும் என்று அவன் விரும்பவில்லை. மொத்த மனித சமுதாயமும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறான். வைஷ்ணவனாக பக்தனாக இருப்பதால் பரமபுருஷனின் எங்கும் வியாபித்திருக்கும் தன்மையை சாதாரண மனிதனும் புரிந்து கொள்வதற்காக அர்ஜுனன் தனது கருணையால் வழிவகுக்கிறான். அவன் கிருஷ்ணரை யோகின் என்று சிறப்பாக அழைக்கின்றார். ஏனெனில் ஸ்ரீ கிருஷ்ணரை யோகமாயா என்னும் சக்திக்கு எஜமானவர். அவன் யோகமாயாவில் கவர்டு, பட் அதுக்கு யோகமாயோட ப்ரொப்ரேட்டர் யாரு, அதை கண்ட்ரோல் பண்றது யாரு? கிருஷ்ணர் தான். கிருஷ்ணர் யோகமாயா என்னும் சக்திக்கு எஜமானர் ஆவார். சாதாரண மனிதர்களிடம் அவரை மறைப்பதும் வழிகாட்டுவதும் அந்த சக்தியே. கிருஷ்ணரின் மீது அன்பில்லாத சாதாரண மனிதன் அவரை எப்போதும் எண்ணிக்கொண்டிருக்க முடியாது. எனவே ஜட ரீதியில் தான் சிந்திக்க வேண்டும். இவ்வுலகில் உள்ள பௌதிகவாதிகளின் சிந்திக்கும் முறையினை அர்ஜுனன் கருத்தில் கொள்கிறான். பௌதிகவாதிகள் நம்மள மாதிரி வாழ்க்கை எப்படி, only when you see it you believe it. நம்ம அது என்னது புரியல, பொருள் இருக்கு நம்ம புரியலன்னா என்னது, அது எப்படி இருக்கும், ஒன்னும் புரியலையே சொல்ல. ஏன்னா நம்ம பௌதிக உலகத்துல எவ்ரிதிங் ஹஸ் டு பி சீன், ப்ரூவ் பண்ணாதான் நமக்கு தெரியும், ஓ அப்படியா இப்படின்னு. அப்ப அது காற்றுல நமக்கு புரியுது, ஏன்னா காற்று ஃபீல், யூ கேன் ஃபீல் இட் இல்லையா, அந்த மாதிரி. ஆனா பௌதிகத்துல எப்படி, நமக்கு எல்லாம் கண்ணுக்கு முன்னாடி தெரியணும், காதால கேட்கணும், கண்ணு தெரியும், அந்த புலனோட நம்ம பார்த்து புரிஞ்சுட்டாதான் நம்மளால புரிய முடியாது. அதுக்கு வேண்டி சொல்ற, ஓகே எல்லாத்தையும் வியாபித்து இருக்கீங்களே, அப்ப நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன எதுல எல்லாம் இருக்கீங்க. அப்பதான் நம்மள மாதிரி ரொம்ப லோவஸ்ட் நம்ம இதுல இருப்போம், நமக்கு புரியணும்னா ரொம்ப லோவர் இதுல பகவான் சொல்லி கொடுத்தாதான் நமக்கு தெரியும். அந்த மாதிரி முறையினை அர்ஜுனன் கருத்தில் கொள்கிறான். இவ்வுலகில் பௌதிகவாதிகளின் சிந்திக்கும் முறையினை அர்ஜுனன் கருத்தில் கொள்கிறான். ஏன்னா நமக்கு எல்லாம் கண்ணுக்கு தெரியணும், கரெக்டா தெரிஞ்சாதான் தெரியும். கேஷு சபாவேஷு என்னும் வார்த்தைகள் ஜட இயற்கையை குறிப்பவை. பாவ என்றால் பௌதிக பொருட்கள். பாவேஷு கேஷு ச பாவேஷு. ஜடவாதிகள் கிருஷ்ணரை ஆன்மீகமாக புரிந்து கொள்ள முடியாது. எனவே கிருஷ்ணரின் பிரதிநிதித்துவங்களாக செயல்படும் ஜட பொருள்களில் மனதை செலுத்தி அவர் இவற்றில் எவ்வாறு தோன்றுகிறார் என்பதை அறிய முயற்சி செய்யுமாறு அவர்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். இல்லாட்ட நம்ம இன்னும் அந்த மாதிரி முட்டாள்கள் இருக்காங்களே, அரே அவன் தான் திருடினானே, கிருஷ்ணன் திருடினான், அந்த மாதிரி ஒரு கிருஷ்ணன் நீங்க என்ன படிக்க போறீங்க, அவர் எப்படி கடவுளாகும், அவர்தான் இவ்வளவு கல்யாணம் பண்ணிருக்க, இந்த மாதிரி எல்லாம் ஒரு என்னது ஒரு பைத்தியம் மாதிரி அவங்க எல்லாம் பேசுவாங்க. டெஃபினெட்லி ஒரு டிவோட்டியா இருக்க முடியாது, நம்ம டிவோட்டி இல்லாதவங்க தான் பேசுவாங்க. ஆனா ஜட இதுல இருக்கிறதுனால நம்மளோட தாட் ப்ராசஸ் அந்த மாதிரி தான். அவர் கடவுள், அவர் பண்ணினதுக்கு ஒரு ரீசன் இருக்கு, அது அப்படின்னு புரிஞ்சுக்க முடியாது. எஸ் 10.80 ஜானி மாதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விஸ்தரேனோத்மனோ யோகம் விபூதிம் ச ஜனார்தன பூய கதய த்ரிப்திர்ஹி
शृण्वतो नास्ति मे மிருதம் விஸ்தரேன விவரமாக ஆத்மன உமது யோகம் யோக சக்தி விபூதிம் வைபவங்கள் ச மேலும் ஜன அர்த்தன நாத்திகரை அழிப்பவரே பூய மீண்டும் கதைய விளக்குவவும் திருப்தி கி நிச்சயமாக சுண்வத கேட்டு ந அஸ்தி மேலும் இல்லை மே எனது அமிர்தம் ஜனார்தனா உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவது இல்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக துவைக்க விரும்புகிறேன். பொருளுரை இதே போன்ற கருத்தினை நைமிசாரண்யத்தில் சௌனகர் தலைமையில் கூடிய ரிஷிகள் சூத கோஸ்வாமி இடம் கூறினார். வயம் துன வித்ருபியாம உத்தம ஸ்லோக விக்ரமே யஸ் சுண்வதாம் ரஜ ஞானம் ஸ்வாது பதே உத்தம ஸ்லோகங்களால் புகழப்படும் கிருஷ்ணரது திவ்ய லீலைகளை ஒருவன் தொடர்ந்து கேட்டாலும் அவன் ஒருபோதும் நிறைவடைவது இல்லை. கிருஷ்ணரது திவ்யமான உறவில் நுழைந்தவர்கள் அவரது லீலைகளை பற்றி வர்ணைகளின் ஒவ்வொரு பதத்தையும் அனுபவிக்கின்றனர். ஸ்ரீமத் பாகவதம் 1.1.19 இவ்வாறாக கிருஷ்ணரை பற்றி கேட்பதில் அர்ஜுனன் ஆவலுடன் இருக்கிறான். அதிலும் குறிப்பாக எங்கும் நிறைந்த பரம புருஷராக அவர் எவ்வாறு இருக்கிறார் என்பதை பற்றி. அமிர்தத்தை பொறுத்தவரை கிருஷ்ணரை பற்றி அனைத்து வர்ணனைகளும் அமிர்தம் போன்றதே. இந்த அமிர்தம் அனுபவத்தினால் கூடியதாகும். நவீன நாவல்களும் கதைகளும் சரித்திரங்களும் இறைவனின் லீலைகளிலிருந்து வேறுபட்டவை. ஜட உலக கதைகளை கேட்பதில் ஒருவன் சோர்வடையலாம், ஆனால் கிருஷ்ணரை பற்றி கேட்பதில் அவன் சோர்வடைவதே இல்லை. இந்த காரணத்தினால்தான் அகில உலகத்தின் வரலாறு முழுவதும் இறைவனின் அவதாரங்களை பற்றிய லீலைகளால் நிறைந்துள்ளது. பகவானின் பல்வேறு அவதார லீலைகளை எடுத்துரைக்கும் பழங்கால வரலாற்று புத்தகங்களே புராணங்கள். இவ்விதமாக படிக்கப்படும் விஷயம் மீண்டும் மீண்டும் படிக்கப்பட்டாலும் என்றும் புதிதாக விளங்குகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. விஸ்தாரமா சொல்லுங்க அப்படின்னு. ஜனார்தனா உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். இன்னும் நல்லா விரிவா எல்லாம் எடுத்து சொல்லுங்க. உண்மை பற்றி கேட்பது நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. இது அந்த ஸ்லைட்ல ரொம்ப அழகா கொடுத்துருக்கு. நம்ம அடுத்து இது முடிஞ்ச அப்புறம் நம்ம திரும்பி அதாய் பார்க்க போறோம். ரிவிஷன். ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உண்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். அந்த பசங்களுக்கும் அந்த மாதிரி இருக்கும் ஸ்லைடு. இன்னைக்கு அவங்களுக்கு சொல்லி கொடுத்துங்க. அமிர்தம் அந்த அப்படியே அந்த நெக்டர் இப்படி ஒழுகிறது அந்த மாதிரி ஒரு அனிமேஷன் கொடுத்துருக்காங்க. ஈஸியா புரியும். ஒரு மாதிரி ஒரு இது நமக்கு பிக்சர் பார்த்து படிச்சோம்னா இன்னும் நல்லா புரியும் இல்லையா? இது வந்து அமிர்தத்தை நான் சுவைக்க விரும்புகிறேன் ஓகே அப்படின்னு அந்த பிக்சர் பார்க்கும் அது அப்படியே மண்டையில் இருக்கும். ஆஹா நெக்டர்னா அது வந்து அந்த தேன் ஒழுகினா அப்படி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பகவானுடைய வார்த்தைகள் கேட்கறது. அதனால நான் கேட்க விரும்புகிறேன். இவ்வளவு கேட்டாலும் எனக்கு ஆக மாட்டேங்கிறது. அந்த அனுபவம் அந்த ஒரு மனித அமிர்தத்தை சுவைக்க விரும்புகிறேன். இதே போன்ற கருத்தினை நைமிசாரண்யத்தில் சௌனகர் தலைமையில் கூடிய ரிஷிகள் சுத கோஸ்வாமியிடமும் கூறினார். அவனும் இதுதான் கேட்டார். என்ன கேட்டாங்க? உத்தம ஸ்லோகங்களால் புகழ். இது வந்து பாகவதத்துல வருது. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இதான் வரும். நைமிசாரண்யத்தை எல்லா ரிஷிமார்கள் உட்கார்ந்து சூத கோஸ்வாமியிடம் வந்து இது கேட்கிறார். நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கிறார். அதுல இது ஒன் ஆஃப் தி கொஸ்டின். உத்தம ஸ்லோகங்களால் புகழ்விடும் கிருஷ்ணரது திவ்ய லீலைகளை ஒருவன் தொடர்ந்து கேட்டாலும் அவன் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. கிருஷ்ணரது திவ்யமான உறவில் நுழைந்தவர்கள் அவரது லீலைகளை பற்றிய வர்ணனைகளின் ஒவ்வொரு பதத்தையும் அனுபவிக்கின்றனர். We all enjoy. என்ன மேலோட்டமா பார்த்தா அது புரியாது. ஆனா உள்ள போக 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 அதோட அனுபவத்தை அதை அனுபவிச்சு அதை ரசிக்க ஆரம்பிச்சோம்னா அதுல இருந்து விடுபட வராது. எனக்கு ரொம்ப பிடிச்சு போகும். ஸ்ரீமத் பாகவத் சொன்னது. ஸ்ரீமத் பாகவத் 1.1.19. இவ்வாறாக கிருஷ்ணரை பற்றி கேட்பதில் அர்ஜுனா ஆவலுடன் இருக்கின்றான். அதிலும் குறிப்பாக எங்கும் நிறைந்த பரமபுருஷராக அவர் எவ்வாறு இருக்கிறார் என்பதை பற்றி இன்னும் அவருக்கு வந்து கேட்கறதுக்கு ஆர்வமா இருக்கு. அமிர்தத்தை பொறுத்தவரை கிருஷ்ணரை பற்றி அனைத்து வர்ணனைகளும் அதான் அந்த இது அதரம் மதுரம் வதனம் மதுரம் அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம கிளாஸ்ல அது வந்து பாடலாம்.
இன்னைக்கே பாடலாம். சூப்பரா இருக்கு மாதாஜி அந்த பாட்டு. ரொம்ப நல்லா இருக்கு. எப்ப பாடுங்க மாதாஜி. அதான் இது முடியட்டும். ஒரு 10th அபத்தம் காதுல வந்து நுழையிற மாதிரி இருக்கும் அது கேட்கறதுக்கு. ஆமா. இல்ல 10th ரொம்ப சாப்டர்ல இருந்தானே பகவானோட அந்த வர்ணனை எல்லாம் கேட்கும்போது அந்த பாட்டெல்லாம் அப்படியே நம்ம அப்படியே ரசிச்சு இது கேட்கலாம். அமிர்தத்தை பொறுத்தவரை கிருஷ்ணரை பற்றி அனைத்து வர்ணனைகளும் அமிர்தம் போன்றதே. இந்த அமிர்தம் அனுபவத்தினால் உணரக்கூடியதாகும். அனுபவித்து அதனாலதான் வந்து நம்ம முதல்ல நம்ம ஆரம்பிக்கவே சொல்லி இல்லையா, இந்த ஜப்பம் பண்ணும்போது அதை அனுபவிக்கணும். சும்மா பண்ணணும்னா அது நமக்கு புரியாது. அதை அனுபவிச்சு பண்ணும்போது அதுல ஒரு சுகத்தை நம்ம கொண்டு போயிட்டோம்னா அப்புறம் விட மாட்டோம். இது இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகும். பண்ணணுமா அப்படின்னு தோணவே செய்யாது. பண்ணணுமே, காலையில ஆயிடுச்சு நம்ம பண்ணணுமே என்ன கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பண்ணணுமே இதேதான் தோணிட்டே இருக்கும். நவீன நாவல்களும் கதைகளும் சரித்திரங்களும் இறைவனின் நிலைகளிலிருந்து வேறுபட்டவை. அது கொஞ்ச நேரம் கழிஞ்சு போர் அடிக்கும். ஆனா இது அப்படி இல்லை. இன்னும் கேட்க இன்னும் ஆனந்தமா இருக்கும். இன்னும் படிக்கணும். ஜட உலக கதைகளை கேட்பதில் ஒருவன் சோர்வடையலாம். ஆனால் கிருஷ்ணரை பற்றி கேட்பதில் அவன் சோர்வடைவதே இல்லை. ஏன்னா யாருக்கு தெரியாது, இந்த பகவத்கீதை எத்தனை வருஷமா எல்லாரும் எத்தனை யுகங்களா படிக்கிறாங்க. இன்னைக்கு கூட்டம் சப்போஸ் டு பி வரணும். இப்ப வரதில்லை ஃபார் வேரியஸ் அதர் ரீசன்ஸ். இருந்தாலும் படிக்க வராங்களே இல்லையா. இன்னும் பகவத்கீதையில என்ன புதுசா என்ன இருக்கு, இதுதானே சொல்லியிருக்கான் அதுதானே சொல்லியிருக்கான் அப்படின்றலாம் எவ்வளவு பேர் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம அதை சுவைக்க விரும்புறதுனாலதான் நம்ம வரோம். இதேதான் பாகவதம் கேட்கும் போது அப்படிதான் இருக்கும். இது எல்லாரும் சொல்றதுதானே பாகவதம். இருந்தாலும் கேட்கணும் சொல்லுங்க. இப்போ என்ன நம்ம சோர்வடைவதில்லை. பகவானை கேட்கணும். அதே போல அவரோட பாட்டு எல்லாமே நல்லா இருக்கும். இந்த காரணத்தினால் தான் அகில உலகத்தின் வரலாறு முழுவதும் இறைவனின் அவதாரங்களை பற்றிய லீலைகளால் நிறைந்துள்ளது. பகவானின் பல்வேறு அவதார லீலைகளை எடுத்துரைக்கும் பழங்கால வரலாற்று புத்தகங்களே புராணங்கள். இவ்விதமாக படிக்கப்படும் விஷயம் மீண்டும் மீண்டும் படிக்கப்பட்டாலும் என்றும் புதிதாக விளங்குகிறது. அதே ராமாயணம், அதே மகாபாரதம். யாருக்கு தெரியாது ராமாயணம்? குழந்தை ஒரு மாதிரி ஒரு வாட்டி சொல்லி விட்டா தெரியும். திரும்பி ராமாயணம்னா ஆணு கேட்டு. ஏன்னா அது வந்து அவ்வளவு ஈஸியா அவங்களுக்கு வந்து பிடிக்கல, அந்த மாதிரி வரவே வராது. திரும்பி மீண்டும் கேட்க தோணும். அடுத்தது யாரு? ராஜேஸ்வரி மாதாஜி தான் இல்லையா? ஜானி மாதாஜி படிச்சுட்டாரு. ராஜேஸ்வரி மாதாஜி படிக்கிறடா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா 1, ஹரே கிருஷ்ணா 2, ஹரே கிருஷ்ணா 3. ஜானி மாதாஜி படிங்க. हरे कृष्णा माताजी। कथयिष्यामि दिव्याख्यात्म विभूतयः प्राधान्यद पुरुश्रेष्ठ नाश्यन्तो विस्तरस्य मे ஸ்ரீ பகவான் உவாச்ச. அது படிக்காம விட்டார் மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மாதாஜி கூறுகின்றேன். தெய்வீகமான நிச்சயமாக ஆத்ம விபூதய எனது சுய வைபவங்கள் பிராதான்யத முக்கியமான குருஸ்ரேஷ்ட குருக்களில் சிறந்தவனே ந அஸ்தி இல்லை அந்த எல்லை விரிவது மே எனது. புருஷோத்தமரான முழுந்தர் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப்போகின்றேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை. பொருளுரை: கிருஷ்ணரது சிறப்பையும் அவரது வைபவங்களையும் அளவிடுவது சாத்தியமல்ல. ஜீவாத்மாவின் புலன்கள் எல்லைக்கு உட்பட்டவை. கிருஷ்ணருடைய செயல்களை முழுமையாக புரிந்து கொள்ள இவை அனுமதிப்பதில்லை. இருப்பினும் பக்தர்கள் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முயற்சிக்கின்றனர். ஆனால் வாழ்வின் ஏதோ ஒரு நிலையில் அல்லது வருங்காலத்தில் கிருஷ்ணரை முழுமையாக புரிந்து கொள்ளலாம் என்ற கருத்துடன் அல்ல. மாறாக கிருஷ்ணரை பற்றிய அனைத்து விஷயங்களும் ஆனந்தம் தருபவையாக இருப்பதால் அவை பக்தர்களுக்கு அமிர்தத்தை போன்று தோன்றுகின்றன. இவ்வாறாக பக்தர்கள் அவற்றை அனுபவிக்கின்றனர். கிருஷ்ண வைபவங்களையும் அவரது பலதரப்பட்ட சக்திகளையும் பற்றி உரையாடுவதில் தூய பக்தர்கள் தெய்வீக ஆனந்தத்தை அடைகின்றனர். எனவே அவற்றை கேட்கவும் விவாதிக்கவும் அவர்கள் விரும்புகின்றனர். தனது வைபவங்களின் எல்லைகளை ஜீவாத்மாக்களால் புரிந்து கொள்ள முடியாது என்பது கிருஷ்ணருக்கு தெரியும். எனவே அவர் தனது பல்வேறு சக்திகளுள் முக்கியமான தோற்றங்களை பற்றி மட்டும் கூறுவதற்கு ஒப்புக்கொண்டார். பிரதானமான முக்கியமான என்னும் சொல் மிகவும் முக்கியமானதாகும். ஏனெனில் பரமபுருஷரின் முக்கிய விளக்கங்களில் சிலவற்றை மட்டுமே நாம் புரிந்து கொள்ள முடியும். அவரது தன்மைகள் எல்லையற்றதாயிற்றே, அவற்றை முழுமையாக புரிந்து கொள்வது சாத்தியமல்ல. இந்த ஸ்லோகத்தில் உள்ள விபூதி என்னும் சொல் இந்த முழு படைப்பினை பகவானின் வைபவங்களை குறிக்கின்றது. விபூதி என்பது தன்னிகரற்ற வைபவங்களை குறிக்கக்கூடியது என்று அமர் கோஷ 2 அகராதியில் சொல்லப்பட்டுள்ளது. முழுமுதற் கடவுளின் தன்னிகரற்ற வைபவங்களையோ, அவரது தெய்வீக சக்தியின் தோற்றங்களையோ அருவவாதியினால் புரிந்து கொள்ள முடியாது.
ஜட உலகம் மற்றும் ஆன்மீக உலகம் இரண்டின் தோற்றத்திலும் அவரது சக்திகள் பரந்து காணப்படுகின்றன. இனி சாதாரண மனிதனால் எவற்றை நேரடியாக அறிய முடியுமோ அவற்றை கிருஷ்ணர் விவரிக்கின்றார். இவ்வாறாக அவரது பலதரப்பட்ட சக்திகளின் ஒரு பகுதி இங்கே விளக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்றேன், முழு முதல் அப்போ பகவான் சொல்றேன், ஓகே உனக்கு அது பார்க்கணுமா, எஸ் நான் வந்து எல்லாம் காட்டி கொடுக்குறேன், நான் எதுல எல்லாம் இருக்கேன் அப்படின்னு புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். அப்படியாகட்டும், நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகிறேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மாத்திரமே என்னால சொல்ல முடியும். ஏன்னா பாக்கி நிறைய இருக்கு, அவெல்லாம் சொல்றதுக்கு நேரம் இல்லை. நம்ம இதுல வரும் அந்த நம்ம ஸ்லைட்ல போடும்போது அந்த குழந்தைகளுக்கு டிராமா போடும்போது எல்லாத்தையும் கூற நேரம் இல்லை. நாராயணா நாராயணா அந்த மாதிரி ஒரு டிராமாலாம் இருக்கும், குழந்தைகளோட இதுல ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, கூற போகிறேன் ஏனெனில் அர்ஜுனா எனது வைபவங்களோ எல்லையற்றவை, எல்லாத்தையும் சொல்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை. ஓகே, கிருஷ்ணரது சிறப்பு. அப்ப நான் சொல்லுவேன், ஆமா உங்களுக்கு டைம் ஆயிடுது இல்லையா, ஸ்கூலுக்கு போனோமே எல்லாம் விடுவிடுன்னு முடிச்சு விடலாம் அப்படின்னு. ஓகே, கிருஷ்ணரது சிறப்பையும் அவரது வைபவங்களையும் அளவிடுவது சாத்தியமில்லை. ஜீவாத்மாவின் புலன்கள் எல்லைக்கு உட்பட்டவை. நமக்கு நம்மளோட புலன்கள் இப்படி கண்ணால பாக்குறோம், ஒரு அளவுக்கு ஒரு லெவல் வரைக்கும் தான் பார்க்க முடியும். காதால கேட்கணும் ஒரு அளவுக்கு தான், லிமிட். எல்லாம் லிமிட்டேஷன். நம்மளோட புலன்கள் எல்லாமே ஒரு லிமிட்டோட தான் இருக்கும். ஆனா பகவானுடைய செயல்கள் தான் அப்படி இல்லை. கிருஷ்ணனுடைய செயல்கள் முழுமையாக புரிந்து கொள்ள இவை அனுமதிப்பதில்லை. இப்போ பகவானுடைய இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னா நம்மளோட லிமிட்டட் சென்ஸோட இதனால நம்ம வந்து புரிஞ்சு கொள்ள முடியாது. இருப்பினும் பக்தர்கள் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முயற்சிக்கின்றனர். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சுக்கணும், இன்னும் தெரியணும் அப்படின்னு. ஆனால் வாழ்வின் ஏதோ ஒரு நிலையில் அல்லது வருங்காலத்தில் கிருஷ்ணரை முழுமையாக புரிந்து கொள்ளலாம் என்ற கருத்துடன் அல்ல, மாறாக கிருஷ்ணரை பற்றிய அனைத்து விஷயங்களும் ஆனந்தம் தருபவையாக இருப்பதால் அவை பக்தர்களுக்கு அமிர்தத்தை போன்று தோன்றுகின்றன. அப்ப எனக்கு கேட்க கேட்க நல்லா அனுபவிக்கிறாங்க, அதனாலதான் அவங்க வந்து கேட்கிறாங்க அப்படின்னு. இவ்வாறாக பக்தர்கள் அவற்றை அனுபவிக்கின்றனர். கிருஷ்ணரது வைபவங்களையும் அவரது பலதரப்பட்ட சக்திகளையும் பற்றி உரையாடுவதில் தூய பக்தர்கள் தெய்வீக ஆனந்தத்தை அடைகின்றனர். பகவானை பத்தி கேட்கறது அர்ஜுனன் கேட்கிறார், பகவான் சொல்ற இதுக்கு இது கேட்கறது மாத்திரம் இல்ல, அப்புறம் பரஸ்பரம் பேசிக்கிறாங்க. கிருஷ்ணரை பத்தி எல்லாம் நம்ம வந்து அந்த இதுல அப்படி சொன்னாரு, இதுல இப்படி சொன்னாரு, அவர் அந்த ஒரு ரூபம் எடுத்தாரு, இது மாதிரி பேசுறதுமே தூய பக்தர்கள் தம்மில அந்த மாதிரி வந்து ஒரு கன்வர்சேஷன் பண்றது ரொம்ப ஆனந்தப்படுறாங்க. எனவே அவற்றை கேட்கவும் விவாதிக்கவும் அவர்கள் விரும்புகின்றனர். தனது வைபவங்களின் எல்லையற்ற ஜீவாத்மாக்களான் தனது வைபவங்களின் எல்லைகளை ஜீவாத்மாக்களால் புரிந்து கொள்ள முடியாது என்பது கிருஷ்ணருக்கு தெரியும். எனவே அவர் தனது பல்வேறு சக்திகளுக்குள் முக்கியமான தோற்றங்களை பற்றி மட்டுமே கூறுவதற்கு ஒப்புக்கொண்டார். பிராதானியத்தக ப்ரிஃபரன்ஸ், பிரதானமா எதெல்லாம் இம்பார்ட்டண்டா இருக்கும் அது மாத்திரம் முக்கியமான என் சொல் மிகவும் முக்கியமானதாகும். ஏனெனில் பரமபுருஷனின் முக்கிய விளக்கங்களில் சிலவற்றை மட்டுமே நாம் புரிந்து கொள்ள முடியும். அவரது தன்மைகள் எல்லையற்றதாயிற்றே, நிறைய இருக்கு அவரோடது, சொல்லிட்டே போலாம். ஆனா அதுல இருந்து இம்பார்ட்டன்ட் திங்ஸ் மாத்திரம் அவர் சொல்ல போறார். அவற்றை முழுமையாக புரிந்து கொள்வது சாத்தியமல்ல. இப்பதத்தில் உள்ள விபூதி என்னும் சொல் இந்த முழு படைப்பினை கட்டுப்படுத்தக்கூடிய பகவானின் வைபவங்களை குறிக்கின்றது. வைபவம், விபூதினா அதெல்லாம் வைபவம் தான் இருக்கும். இந்த மாதிரி விபூதிங்கிற சொல்லு வந்து வைபவங்களை குறிக்கிறது. விபூதி என்பது தன்னிகரற்ற வைபவங்களை குறிக்கக்கூடியது என்று அமரகோஷ அகராதியில் சொல்லப்படும். அமரகோஷம் சொல்லிட்டு ஒரு இது இருக்கு, டிக்ஷனரி, ஒரு ஆன்மீகத்தோட டிக்ஷனரி. அதுலயும் வந்து இதோட மீனிங் அப்படிதான் கொடுத்திருக்கு. என்னது, விபூதி என்பது தன்னிகரற்ற வைபவங்கள், பகவானின் வைபவங்கள் தான், ஆனா அது வந்து தன்னிகரற்ற வைபவங்கள் கொடுத்திருக்கு. முழுமுதற் கடவுளின் தன்னிகரற்ற வைபவங்களையோ அவரது தெய்வீக சக்தியின் தோற்றங்களையோ அருவவாதியினால் புரிந்து கொள்ள முடியாது. ஜட உலகம் மற்றும் ஆன்மீக உலகம் இரண்டின் தோற்றத்திலும் அவரது சக்திகள் பறந்து காணப்படுகின்றன. எல்லா இடத்துலயும் அவரோடதான் பிரவாகம், விபூதிகள் அப்படி பரவி இருக்கு. இனி சாதாரண மனிதனால் எவற்றை நேரடியாக அறிய முடியுமோ அவற்றை கிருஷ்ணன் விவரிக்கின்றார். இவ்வாறாக அவர்கள் பலதரப்பட்ட சக்திகளின் ஒரு பகுதி இங்கே விளக்கப்படுகின்றன. கொஞ்சமா அடுத்து சொல்றாரு இம்பார்ட்டண்டா, அதை நாம எஸ் ராஜேஸ்வரி மாதாஜி வாங்கோ. மாதாஜி 1, மாதாஜி 2, மாதாஜி வந்துட்டா வாங்க படிங்க. அக்மாத்மா இருங்க அக்மாத்மா குடாகேஷ வரேன் படிக்கிறேன். அக்மாத்மா குடாகேஷ சர்வபூதாஷ அகமாதிஷ மத்தியம் பூதானாமந்த ஏவச அகம் நான். இருங்க மொழிபெயர்ப்பு படிக்கல, அதுதான் நான் உங்களை கரெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். அகம் ஆத்மா அப்படி படிக்கோ சொன்னேன். அகம் ஆத்மா. இருங்க முதல்ல இருந்தே படிக்கிறேன்.
அகமாத்மா குடாகேஷ சர்வ பூதாஷி பூதாஷ யஸ்தித அகமாதி ஷச மத்தியம் பூதானா மந்த ஏவச அகம் நான் ஆத்ம ஆத்மா குடாகேஷ அர்ஜுனா சர்வபூத எல்லா உயிர்களின் ஆசயஸ்தித உள்ளிருக்கும் அகம் நான் ஆதி ஆரம்பம் ச மேலும் மத்தியம் நடு ச மேலும் பூதானாம் எல்லா உயிர்களின் அந்த இறுதி ஏவ நிச்சயமாக ச மேலும் மொழிபெயர்ப்பு அர்ஜுனா எல்லா உயிர்களின் இதயங்களிலும் வீட்டிருக்கும் பரமாத்மா நானே எல்லா உயிர்களின் ஆரம்பம் நடுவும் இறுதியும் நானே பொருளுரை இதயத்தில் குடாகேஷ அதாவது உறக்கம் என்னும் இருளை என்ற பெயரால் அர்ஜுனன் அழைக்கப்படுகிறான். அறியாமல் இருளில் உறங்கி கொண்டிருப்பவர்களுக்கு ஜட உலகிலும் ஆன்மீக உலகிலும் பல்வேறு வழிகளில் பரமபுருஷ பகவான் எவ்வாறு தோன்றுகிறார் என்பதை புரிந்து கொள்வது சாத்தியமல்ல. எனவே கிருஷ்ணர் அர்ஜுனரை இவ்வாறு அழைத்தது முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். அர்ஜுனா இதற்கு இருளுக்கு அப்பாற்பட்டவன் என்பதால் தனது பல்வேறு வைபவங்கள் விளக்க முழு முதற் கடவுள் ஒப்புக்கொண்டார். விரிவாக்கத்தின் மூலம் முழு பிரபஞ்ச படைப்பிற்கும் தானே ஆத்மாவாக விளங்குவதாக அர்ஜுனனிடம் கிருஷ்ணர் முதலில் தெரிவிக்கிறார். ஜட உலகினை படைப்பதற்கு முன்பு முழு முதற் கடவுள் தனது சொந்த விரிவகத்தின் மூலம் புருஷ அவதாரத்தில் ஏற்றுக்கொள்கிறார். அவரிடமிருந்தே அனைத்தும் தொடங்கியது. எனவே அவரே ஆத்மா, அதாவது அகிலத்தின் மூல பொருளான மகத் தத்துவத்தின் ஆத்மா. மொத்த ஜட மந்திர மகத் தத்துவம் படைப்பிற்கான காரணம் அல்ல. மகத்தத்துவம் எனப்படும் இந்த ஜடசக்தியில் உள்ள மகாவிஷ்ணு நுழைகின்றார். எனவே அவரே ஆத்மா. படைக்கப்பட்ட உலகத்தில் மகாவிஷ்ணு நுழையும் போது மீண்டும் அவர் தன்னை விரிவுபடுத்தி ஒவ்வொரு உயிர் வாழ்விலும் பரமாத்மாக நுழைகிறார். தனிப்பட்ட உயிர்வாழியின் உடலில் ஆன்மீக பொறி இருப்பதால் தான் அந்த உடல் வாழ்கின்றது என்பதை நாம் அறிவோம். அந்த ஆன்மீக பொறி இல்லாவிடில் ஊடல் வளர முடியாது. அதுபோலவே பரமாத்மாவான கிருஷ்ணர் நுழையாவிடில் இந்த ஜட தோற்றம் பெற முடியாது. சூபால உபனிஷத்தில் கூறப்பட்டுள்ளது போல பரகிருத யாதி சர்வ பூதாந்த யாமி சர்வ சேஷூச நாராயண புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் படைக்கப்பட்ட எல்லா உலகங்களையும் பரமாத்மாவாக வீட்டுள்ளார். ஸ்ரீமத் பாகவதத்தில் 3 புருஷ அவதாரங்கள் விளக்கப்பட்டுள்ளன. தந்திரங்களில் ஒன்றான நாரத பஞ்சாரத்தில் அவர்கள் விளக்கப்பட்டுள்ளனர். விஷ்ணு சுதீரேனு பூபாணி புருஷாக்கியான எதோ விது. இந்த ஜட உலகில் காரணோத் கஷாயி விஷ்ணு கர்போத் கஷாயி விஷ்ணு க்ஷீரோத் கஷாய விஷ்ணு ஆகிய 3 ரூபங்களில் முழு முதற் கடல் தோன்றுகிறார். காரணோத் கஷாய விஷ்ணு என்று அழைக்கப்படும் மகாவிஷ்ணுவும் பிரம்ம சமீதையில் விளக்கப்பட்டுள்ள காரணோ ஜலே பஜதி சம யோக நித்ராம் எல்லா காரணங்களுக்கும் காரணமான ஆதி புருஷரான கிருஷ்ணர் மகாவிஷ்ணுவா காரணக்கடலில் படுத்துக் கொண்டுள்ளார். எனவே முழுமுதற் கடவுளே இந்த பிரபஞ்சத்தின் ஆரம்பம் அவரே. பிரபஞ்சத்தின் தோற்றத்தின் பாதுகாவலர் மற்றும் எல்லா சக்திகளின் முடிவும் அவரே. ஹரே கிருஷ்ணா. அவ்வளவுதானே? அவ்வளவுதான் இருக்கு. அந்த இப்ப திரும்பி வந்துடுத்துலயே நான் சொன்னேன் அந்த காரணோதல் சைன் 3 டிஃப்ரெண்ட் வரும், திரும்பி வந்துட்டே இருக்கும். அப்ப இன்னும் கொஞ்சம் படிக்க புரியும். எஸ், இதுல என்ன கொடுத்திருக்கு? அர்ஜுனா எல்லா உயிர்களின் இதயங்களிலும் வீட்டிற்கும் பரமாத்மா இருக்கார் இல்லையா? எல்லாரோட இதயத்திலையும் ரூபமா வீட்டிற்கும் பரமாத்மா நானே. எல்லா உயிர்களின் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் தோற்றுவிக்கிறது இவர்தான் வந்து கிரியேட் பண்றார். அப்படின்றது இவர்தான் வந்து எல்லாரையும் ப்ரொடெக்ட் பண்றார். அப்புறம் இறுதியில என்னது முடிவு கட்டுறதும் இவர்தான். அவங்க எல்லாரும் அழிக்க வைக்கிறதும் இவர்தான். இப்பதத்தில் குடாகேஷா இந்த ஒரு வேர்டு வந்திருக்கு. குடாகேஷனா என்ன அர்த்தம்? உறக்கத்தை வென்றவன். உறக்கம்ங்கிறது என்னது? அஜ்ஞானம். ஏதோ ஒண்ணு தெரியலனாக்கா அவன் உறங்குகிறான். ஒருத்தன் வந்து ரொம்ப சோம்பேறியா இருக்கான், உறங்கிட்டு இருக்கான்னா என்ன அர்த்தம்? ஒன்னும் இன்ட்ரெஸ்ட் இல்ல, ஒன்னும் படிக்கிறது இல்ல, சோம்பேறியா இருக்கான்னு அர்த்தம் இல்லையா? அந்த மாதிரிதான் அர்த்தம். சோ உறக்கத்தை வென்றவன் அப்படின்னா என்னது? இருளை. உறக்கம் என்னும் இருளை வென்றான் அப்படின்னா என்னது? அஜ்ஞானம். ஞானத்தை வளர்க்காததுக்கு அந்த மாதிரி அவன் அந்த மாதிரி அர்ஜுனா இல்ல, எல்லா ஞானத்தையும் புரிஞ்சுட்டு அவன் என்ன சொல்லுவாது வந்து ஞானத்தை வந்து கம் அக்ராஸ் தட். அவன் வந்து குடாகேஷனா என்னது? அவனுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்லை, எல்லா ஞானமும் அவன் வந்து பெற்றுவிட்டான் இந்த மாதிரி. சோ இப்பதத்தில் குடாகேஷா அதாவது உறக்கம் என்னும் இருளை வென்றவன் என்ற பெயரால் அர்ஜுனன் அழைக்கப்படுகிறான். அறியாமையின் இருளில் உறங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு ஜட உலகிலும் ஆன்மீக உலகிலும் பல்வேறு வழிகளில் பரமபுருஷ பகவான் எவ்வாறு தோன்றுகிறார் என்பதை புரிந்து கொள்வது சாத்தியமில்லை. உறங்குகிறான்னா நாட் லிட்ரலி ஸ்லீப்பிங். புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, வரதில்லை, கிளாஸ்க்கு வரதில்லை, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, இல்ல வந்தாலும் கவனம் இல்லை, புரிஞ்சுக்கிறது இல்லை. அந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. பகவான் பத்தி புரிஞ்சுட்டாதான் புரியும், இல்லாட்டா அது வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டலனாக்கா புரியாது பகவான்.
சோ பல்வேறு வழி பரமபுருஷ பகவான் இவ்வாறு தோன்றுகிறார் என்பதை புரிந்து கொள்வது சாத்தியமல்ல. எனவே கிருஷ்ணர் அர்ஜுனனை இவ்வாறு அழித்தது முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். அவர் குடாகேசா சொன்னதுல ரொம்ப அர்த்தம் இருக்கு. சொல்லி நாட் ஓன்லி win over the sleep, he has won over the ignorance also. ஒன்னும் தெரியாதுன்னே கிடையாது, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். அவன்தான் ஒரு ஒன்னா கேட்டு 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 அவன் வந்து தெரிஞ்சுக்கிறானே. ஸோ ஃபுல் நாலேஜ் அவன் வந்து வளர்த்திக்கிறான். ஓகே, அர்ஜுனை இவ்வாறு அழைத்த முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். அர்ஜுனன் அத்தகைய இருளுக்கு அப்பாற்பட்டவன் என்பதால் தனது பல்வேறு வைபவங்களை விளக்க முழுமுதற் கடவுள் ஒப்புக்கொண்டார். அவனுக்கு அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அவன் ஞானத்தை வளர்த்திக்கிறான். ஸோ அந்த எப்பவுமே நார்மலி நம்ம பார்க்கலாம், ஒரு டீச்சர்ஸா இருந்தா வந்து ஒரு நல்ல ஒரு மாதிரி ஸ்டூடெண்ட் நல்லா படிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு இன்னும் ஸ்பெஷல் கோச்சிங் பண்ணுவான். நான் இப்ப இந்த பகவத்கீதா கிளாஸ்லயே எல்லாம் ஒரு மாதிரி சாதாரணமா படிச்சுன்னு போவான், ஸ்லோகா கண்டுக்க மாட்டேன். ஓகே பரவாயில்ல, அந்த குழந்தைக்கு அதாவது படிக்கிறதே அப்படின்னு. ஆனா சம் சில்ட்ரன் ஆர் தேர் வெரி குட் இன் ரீடிங். அப்போ ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் நான் வந்து நிறுத்தி, இல்லப்பா இது இப்படி படி, இது இப்படி படி அப்படின்னு அப்புறம் நானே சொல்லிடுவேன். ஒரு என்னது டிஸ்கிளைமர் மாதிரி, நான் வந்து எவ்வாறெல்லாம் தொண்ணூச்சு உடனே ஒன்ன சொல்றேன் நினைக்காதே, யூஆர் ஆல்ரெடி டூயிங் பர்ஃபெக்ட், இதை விட இன்னும் நல்லா பர்ஃபெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றான். ஸோ ஆல்ரெடி வந்து அர்ஜுனா வந்து குடாகேஷா எல்லாமே அவனுக்கு வந்து புரியணும், தெரிஞ்சுக்கணும், அந்த ஆர்வத்தை கேட்கிறான். ஸோ அந்த ஒரு ஆர்வம் அவனுக்கு இருக்கிறதுனால தான் பகவான் வந்து தன்னோட எல்லா வைபவம் பல்வேறு வைபவங்களை விளக்க முழுமுதற் கடவுள் ஒப்புக்கொண்டார். அவர் வந்து இருளுக்கு அப்பாற்பட்டவன், அஜ்ஞானத்துக்கு அப்பாற்பட்டவன், எல்லாம் அவனுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வத்தோட அவன் கேட்கிறான். ஸோ காட் ஆல்சோ இஸ். இதுல நம்ம என்ன படிக்கணும், ஒரு ஸ்லோகாலையும் நம்ம படிக்கணும். நம்ம ஆர்வம் காட்டினா பகவான் கண்டிப்பா இதெல்லாம் நம்ம ஆர்வம் காட்டணும். ஆன்மீகத்துல தான், நாட் பௌதிக இதுல ஆர்வம் இல்லை, ஆன்மீகத்தை எந்த ஆர்வம் நம்ம வந்து கோயிலுக்கு போறதா இருக்கட்டும், இல்ல எனி திங் ரிலேட்டட் டு காட் நம்ம நினைச்சோம்னா அது கண்டிப்பா பகவான் வந்து ஒப்புக்கொண்டு நடத்தி கொடுக்குறார். அது வந்து நமக்கு வீக்கெண்ட் நம்ம அது கோரிலேட் பண்ணும்போதுதான் தெரியும் நமக்கு. சும்மா நடக்கிறதே நினைச்சா நடக்கிறது, இல்ல நான் அப்படி நினைச்சேன்டே அதனால நடந்தது அப்படின்னு நினைச்சோம்னா அது அந்த மாதிரி நமக்கு அர்த்தம் புரியும். ஓகே, தனது சொந்த விரிவங்கத்தின் மூலம் முழு பிரபஞ்ச படைப்பிற்கும் தானே ஆத்மாவாக விளங்குவதாக அர்ஜுனிடம் கிருஷ்ணன் முதலில் தெரிவிக்கிறார். எல்லா பிரபஞ்சத்தில் இருக்கிற உயிர்வாய்களுக்கெல்லாம் ஒரு வந்து அவர் தான் தந்தை. பட் அவருக்கு எல்லாம் என்னது பிரபஞ்சத்தின் படைப்பிற்கு அவங்க கிரியேட் பண்ணினதே நான் தான். ஸ்டார்டிங் அவங்க இருக்காங்க அப்படின்னா அதுக்கு என்னது மூல காரணம் யாரு? நான் தான். நான் தான் வந்து ஆத்மாவா, பரமாத்மா, எல்லாருடைய இதயத்தையும் வீட்டிலிருக்கேன் பரமாத்மாவா ஆத்மாவாக விளங்குவதாக அர்ஜுனிடம் கிருஷ்ணன் முதலில் தெரிவிக்கிறார். ஜட உலகினை படைப்பதற்கு முன்பு முழுமுதற் கடவுள் தனது சொந்த விரிவங்கத்தின் மூலம் புருஷ அவதாரத்தினை ஏற்றுக்கொள்கிறார். வேர்ல்டு கிரியேட் ஆகிறதுக்கு முன்னாடி, வேர்ல்டு மாத்திரம் இல்ல, ஹோல் யூனிவர்ஸ் எல்லாமே கிரியேட் ஆகிறதுக்கு முன்னாடியே அவர் வந்து பகவான் வந்து தன்னோட விரிவாங்கம் பண்றார். என்னது விரிவாங்கம்? புருஷாவதாரம் எடுக்கிறார். புருஷாவதாரம் என்னது? அந்த க்ஷீரோதகஷா இதெல்லாம் வருமே, அது வரும். விரிவங்கத்தை புருஷ அவதாரத்தினை ஏற்றுக்கொள்கிறார். அவரிடமிருந்தே அனைத்தும் தொடங்கியது. எனவே அவரே ஆத்மா, அதாவது அகிலத்தின் மூலப்பொருளான மகத்தத்துவத்தின் ஆத்மா. மகத்தத்துவம்னா நம்ம அந்த இது பார்த்தோம் இல்லையா, எல்லாம் அண்டமா இருக்கு. அதுக்கு வெட்ட வழி என்ன இருக்கு? இந்த அண்டம் எல்லாம் வரதுக்கு முன்னாடி ஸ்பேஸ், அதுதான் வந்து மகத்தத்துவங்கிற அந்த ஸ்பேஸ், அது பேரு எனப்படும். இந்த ஜட சக்தியுள் மகாவிஷ்ணு நுழைகின்றார். எனவே அவரே ஆத்மா. படைக்கப்பட்ட உலகத்தில் மகாவிஷ்ணு நுழையும் போது மீண்டும் அவர் தன்னை விரிவுபடுத்தி அதுல நுழையிற, அப்புறம் அதுல இருந்து விரிவாக்கம் பண்றார். திரும்பி பிளீனரி எக்ஸ்பேன்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ணி இஸ் என்ட்ரிங் இன்டு ஈச் அண்டம் யூனிவர்ஸ். அந்த ஒரு யூனிவர்ஸ்லயும் ஒரு உயிர்வாயுக்குள்ள எப்படி போறார், அந்த மாதிரி வந்து அவர் விரிவாக்கம் பண்ணிட்டே போறார். சோ இந்த மகத்தத்துவம் எனப்படும் இந்த ஜட சக்தியினுள் மகாவிஷ்ணு நுழைகிறார். ஃபர்ஸ்ட் அவர் நுழைகிறார். அதுக்கப்புறம் என்னது? கெயின் எக்ஸ்பேன்ஸ். எனவே அவரே ஆத்மா. படைக்கப்பட்ட உலகத்தில் மகாவிஷ்ணு நுழையும் போது மீண்டும் அவர் தன்னை விரிவுபடுத்தி ஒவ்வொரு உயிர்வாழியிலும் பரமாத்மாவாக நுழைகிறார். தனிப்பட்ட உயிர்வாழியின் உடலில் ஆன்மீக பொறி இருப்பதால் தான் அந்த உடல் வாழ்கின்றது என்பதை நாம் அறிவோம். பரமாத்மாங்கிற அந்த ரெண்டு பேர்ட்ஸ் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒண்ணு ஆத்மா, ஒண்ணு பரமாத்மா. ஆத்மா இருக்கு, ஆனா பரமாத்மா இருக்கிறதுனால்தான் அவரோட சாங்ஷன்ல தான் நம்ம எல்லாமே, நம்மனா அந்த ஆத்மா எல்லாமே செயல் பண்றதுன்னா பகவானோட இருக்கு, என்னது சாங்ஷன்ல தான், அவர் சாட்சியா உட்கார்ந்து இருக்கார். அந்த இதுலதான் நம்ம வந்து உடல் வாழ்கின்றது என்பதை நாம் அறிவோம். அந்த ஆன்மீக பொறி இல்லாவிட்டால் உடல் வளர முடியாது. இந்த நம்ம உடல் இல்ல, உடல் வளர முடியாது. இந்த நம்ம பாடி வில் நாட்
be created and it will not grow also. பரமாத்மா இல்லைன்னா அது வந்து வளர முடியாது. அது போலவே பரமாத்மாவான கிருஷ்ணர் நுழையாவிடில் இந்த ஜட தோற்றம் வளர முடியாது. சுபால உபனிஷத்தில் கூறப்பட்டுள்ளது போல பிரகிருதி யாதி சர்வ பூதாந்தர் யாமி சர்வசேஷி ச நாராயணா. பின்ன இந்த புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் படைக்கப்பட்ட எல்லா உலகங்களிலும் பரமாத்மாவோட வீட்டுள்ளார். அது வந்து எதுல கொடுத்திருக்கு, இதெல்லாம் ஒரு ரெஃபரன்ஸ் கொடுப்பான். So we should not think யாரோ எழுதியிருக்காங்க அப்படின்னு நினைக்க முடியாது. இன்னும் வித் ரெஃபரன்ஸ் எல்லாம் ப்ரூஃப் இருக்கு. சுபால உபனிஷத்துல எழுதிருக்கு. அப்புறம் இந்த இதுலயும் என்ன எழுதிருக்காரு, பிரம்ம சமிதாலையும் எழுதிருக்கு அப்படின்னு. ஸ்ரீமத் பாகவதத்தில் 3 புருஷ அவதாரங்களை விளக்கப்பட்டுள்ளனர். சாஸ்வத தந்திரங்களால் ஒன்றான நாரத பஞ்சராத்திரத்தில் அவர்கள் விளக்கப்பட்டுள்ளனர். நாரத பஞ்சராத்திரத்தில் விளக்கியிருக்கா, பாகவதத்திலையும் விளக்கியிருக்க. விஷ்ணு த்ரீணி ரூபாணி. விஷ்ணு வந்து த்ரீணினா வந்து 3 ரூபமாக, த்ரீணி ரூபாணி புருஷாக்கியான் யதோ விதுகோ. இந்த ஜட உலகில் காரணோதகசாய் விஷ்ணு, கர்ப்போதகசாய் விஷ்ணு, க்ஷீரோதகசாய் விஷ்ணு ஆகிய 3 ரூபங்களில் முழுமுதற் கடவுள் தோன்றுகிறார். காரணோதகசையா விஷ்ணு என்று அழைக்கப்படும் மகாவிஷ்ணு பிரம்ம சமிதையில் 5.47 விளக்கப்பட்டுள்ளார். எக்காரணானவ ஜலே பஜதி ஸ்ம யோக நித்ராங். எல்லா காரணங்களுக்கும் காரணமும் ஆதி புருஷனான கிருஷ்ணர் மகாவிஷ்ணுவாக காரண கடலில் படுத்துக் கொண்டுள்ளார். சோ ஃபர்ஸ்ட் மகாவிஷ்ணு அவர் தான் வந்து க்ஷீரோதகசாய் விஷ்ணு. அவரை அவர் வந்து காரணோதகசாய் விஷ்ணு. அவர் தான் வந்து காரண கடலில் படுத்து, காசல் ஓஷன்ல படுத்துருக்காரு. இப்ப யாரோ நோட்ஸ் எழுதிக்கணும்னு எழுதிங்க. ஐ திங்க் ஜானி மாதாஜி மேமி அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தல கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்குன்னு. சோ த ஃபர்ஸ்ட் விஷ்ணு அவதாரம் என்னது, காரணோதகசாய் விஷ்ணு. அவர் வந்து காரண ஓஷன்ல படுத்துருக்கார், காரண கடலில் படுத்து கொண்டுள்ளார். எனவே இது அதோட நிறுத்திருக்கா. பட் we can still further போலாம். மாதாஜி முதல் விஷ்ணு யாரு மாதாஜி? காரணோதகசாய் விஷ்ணு. காரணோதகசாயி விஷ்ணு காரணா ஓஷன்ல படுத்துட்டு இருக்காரு. அப்புறம் அவர் என்ன பண்றாரு, அவரோட மூச்சு காற்றுல இருந்து நிறைய அண்டங்கள் இப்படி பிறக்கிறது. மூச்சு காற்றுன்னா என்னது, எக்ஸைல் பண்ணும்போது என்ன மாதாஜி, பிரெத்தில் இருந்து வருது மூச்சு காத்து. எக்ஸைல் பண்ணும்போது ஒரு பபிள் விடும்போது எப்படி வரும், அந்த மாதிரி ஒரு அண்டமா பிறக்கிறது. அவர் இன்ஹேல் பண்ணும்போது என்னது, எல்லாம் பிரளயம் வந்து எல்லாம் அவருக்குள்ள ஐக்கியமாயிடும். அப்ப அவர் அவ்வளவு வேகம், நம்ம மூச்சு விடுறவங்கள அவரோட மூச்சு கிடையாது, அவர் உருவமே அவ்வளவு பெருசு. அவரோட அந்த இது சுவாசம் விடுறது அப்படின்னா ஃபுல் எக்ஸைல். அந்த ஒரு எக்ஸைல்ல அவ்வளவு அண்டங்கள் பிறந்து இருக்கும். அதுல வந்து ஒரு அண்டத்துக்குள்ளேயே ஒரு பரமாத்மா, அவர் திரும்பி விரிவாக்கம். கிருஷ்ணர் தான் வந்து காரணோதகசாயியா வந்திருக்காரு. அப்புறம் வேறொரு விஷ்ணுவா இருக்கார். என்னது, ஒரு அண்டத்துக்குள்ளேயே ஒரு விஷ்ணு இருக்கார். அவர் யாரு, கர்ப்போதகசாயி விஷ்ணு எழுதி வச்சிருந்தோம். ஒரு அண்டத்திலையும் இருக்கிற ஒரு விஷ்ணு பேரு கர்ப்போதகசாயி விஷ்ணு. கர்ப்போதக. அப்புறம் அந்த ஃபுல் அண்டத்துக்கு ஒரு விஷ்ணு தான் கர்ப்போதக. ஆனா அதுல உயிர்வாழிகள் இருக்காளே நிறைய பேர். நம்ம ஹியூமன் பீயிங் மாத்திரம் 84 lakh ஸ்பீஷிஸ் தான் 84 lakh. அதுக்கப்புறம் அதுல ஒரு ஸ்பீஷில எவ்வளவு பேர் இருக்காங்க. அந்த மாதிரி பார்த்தா ஒவ்வொரு உடல்லயும் இருக்கிற விஷ்ணு பேர் என்னது, க்ஷீரோதகசாயி விஷ்ணு. மாதாஜி அந்த ஓஷன் என்ன ஓஷன்ல படுத்திருக்காரு மாதாஜி? காசல் ஓஷன். காசல்னா பாலா மாது? பால் இல்ல, பால் இல்லை, அது வந்து காசல் ஓஷன். காசல் ஓஷன். காசல் ஓஷன் இஸ் நீ போட்டுக்கே காரண எங்க போட்டிருந்தது படிச்சனே, காரணக்கடல். காரணக்கடல். இதுல ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணல. பட் அது பாகவதத்துல கொடுத்து திரும்பி வரும். வேற ஒரு நிறைய வர தெரிஞ்சிடும் மாதாஜி. ஃபர்ஸ்ட் வந்து காரணோதகசாயி அந்த காரண கடல்ல படுத்துட்டு இருக்காரு. அவர் பிரீதிங் பண்ணும் போதெல்லாம் ஒரு அண்டம் வந்துட்டு இருக்கு. அப்புறம் அந்த அண்டத்துல வந்து ஒரு அண்டத்துக்குள்ளயும் கார்போதகசாயி அதுல உள்ள இருக்காரு. கர்ப்போதகசாயி இருக்காரு. அப்புறம் அதுக்குள்ள வாழ்ற உயிர்வாளி எல்லாரும் உடலுக்குள்ளயும் ஒரு க்ஷீரோதகசாயி இருக்காரு. 3வது. அவ்வளவுதான் மாதாஜி. புரிஞ்சுனாக்கா ஈஸி ஆயிடும். புரியலனாக்கா எனக்கும் நானும் உங்களை மாதிரி எல்லாம் வண்டகோம். புரியலையே தான் தோணும். ஆனா படிக்கதான் புரியும். எனிதிங் இஸ் லைக் தட். இன்னும் படிக்கும் போது இன்னும் நல்லா புரியும். ஓகே. அப்ப ஆனா இதுல இன்னும் ஃபுல்லா கொடுக்கல. பட் ஐ டுக் a chance to explain this. இஸ்கான்ல வந்தப்புறம் தான் இந்த காரணோதக கேட்டிருக்கேன். நான் இது மட்டும் நான் கேட்டதே கிடையாது.
நானும் கேட்டதே கிடையாது மாதாஜி. அதனாலதான் இங்க வந்துட்டு நிறைய படிக்க கிடைச்சிருக்கு. சோ தட் வி ஷுட் பி ரியலி தேங்க்ஃபுல். பகவானுக்கு தான் பெரிய தேங்க்ஸ் கொடுத்தேன். எங்களுக்கு இப்படி எனக்கு ஒண்ணும் தெரியாம இருந்ததுக்கு எனக்கு இவ்வளவு எல்லாம் ஞானம் கொடுத்தியே. ஏன்னா அவர் தானே அனுப்பியிருக்கார். இந்த மாதிரி ஒரு இருக்குன்னு சொல்லிட்டு தெரிய வச்சதே எப்படி பகவானுடைய ஏதோ ரூபமா அவர் தெரிவிச்சு நம்ம எல்லாரும் இப்ப படிக்கிறோம்னா தேங்க்ஸ் டு ஹிம். இன்னும் நிறைய இருக்கு மாதாஜி. நம்ம படிச்சதுல ஒண்ணும் இல்லை, இன்னும் படிக்கதான் தெரியும். ஓஹோ இவ்வளவு இருக்கா விஷயங்கள் அப்படின்னு தெரியும். ஆக்சுவலி க்ஷீரோதகம் சொன்னா பாலுன்னு சொல்லுவாங்க. க்ஷீரா அப்படின்னு. அப்ப நான் என்ன பால் கடல்ல படுக்கிறாரா என்ன பண்றாரு ஒண்ணுமே தெரியல. ஒரு உயிர் வாயுக்குள்ள பரமாத்மா இருக்கிறவர் தான் க்ஷீரோதக சயின்ஸ். நமக்குள்ள இருக்காரு ஒரு பரமாத்மா. அவருக்கு பேரு க்ஷீரோதக. ஆமா. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. சோ எனவே முழுமுதற் கடவுளை இந்த பிரபஞ்சத்தின் ஆரம்பம் அவரே, பிரபஞ்சத்தின் தோற்றத்தின் பாதுகாவலர் மற்றும் எல்லா சக்திகளும் முடிவும் அவரே. எஸ் மாதாஜி. சாந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க ரொம்ப கம்மி பேர், இப்ப ஈஸியா படிச்சுடலாம். படிக்கிறேன் மாதாஜி. உங்களோட சரியில்லை மாதாஜி. நீங்க படிக்கும் போது சரியில்லை. சாஸ்வதாவோட கரெக்டா இருந்தது. சாஸ்வதா படிக்கும்போது படிக்கிறேங்க மாதாஜி. அம்மா படிச்சு முடிச்சிட்டாங்க மாதாஜி. நான் தான் படிக்கிறேன் மாதாஜி. இப்ப அம்மா தான் படிக்கணும். அடுத்த லைன். அப்ப லாஸ்ட் டைம் உங்களுக்கு சான்ஸ் கொடுக்கல சாஸ்வதாக்கு. சாந்தி மாதாஜி படிச்சோடனே நான் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. என்னோட நெட் ப்ராப்ளமா இருந்ததுன்னு நினைக்கிறேன். இல்ல லாஸ்ட் டைம் ஐ திங்க் தென் ஐ மிஸ். எங்க போயிட்டாளா சாந்தி மாதாஜி? அதுக்குள்ள நெட் ப்ராப்ளம் சொல்லிட்டு போயிட்டா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஒரு 1 minute பார்க்கலாம். வந்துட்டாங்க. எஸ் சாஸ்வதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாஸ்வதமா நீ சொல்லிருக்கணும் இல்லையா? கிருஷ்ணா மாதாஜி. படிச்சப்ப நான் படிக்கணும் மாதாஜி. நீங்க அதுக்குள்ள ஐஸ்வர்யா மாதாஜி கொடுத்துட்டாலே அப்படி சொல்லிருக்கணும். எனக்கு மறந்து போயிடுச்சு மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி வராதனால அம்மா படிச்சாங்க மாதாஜி. அடுத்து ராஜேஸ்வரி மாதாஜி படிச்சாங்க. இப்ப நான் படிக்கணும். அப்படியா? ஓ ஆமா ஆமா. கரெக்ட். எஸ் எஸ். அப்ப படி. இந்த நெட் சரியா இருக்கு. அம்மா படிக்கிறது அந்த லாஸ்ட் டைம் நான் கேட்டேன். ரொம்ப விட்டு டேப்ல கொஞ்சம் டேப்ல சரியா கனெக்ட் ஆக மாட்டேங்குது மாதாஜி. மொபைல்ல நல்லா ஆகுது. இந்த மொபைல்ல யூ போத் கேன் அட்டெண்ட். ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. ஆதித்யானாம் அஹம் விஷ்ணுர் ஜோதிஷாம் ரவிர் அம்சனாம் மரீஷிர்மருதாம் அஸ்மி நக்ஷத்ராணாம் அஹம் சசி. ஒரே நிமிஷம். ஆதித்யானாம் ஆதித்யர்களில், அகம் நான், விஷ்ணு முழுமுதற் கடவுள், ஜோதிஷாம் ஜோதிகளில், ரவி சூரியன், அம்சமான் பிரகாசமான, மரீசி மருதாம் மருத்துகளில், அஸ்மி நான், நக்ஷத்ரானாம் நட்சத்திரங்களில், அகம் நான், சசி நிலவு. மொழிபெயர்ப்பு: ஆதித்யர்களில் நான் விஷ்ணு, ஜோதிகளில் பிரகாசிக்கும் சூரியன், மருந்துகளில் நான் மரீசி, நட்சத்திரங்களில் நிலவு. அது மருந்து கிடையாதுமா, மருத்துதான். மருத்துக்களில். ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. மருத்துகளில் நான் மரீஷி, நட்சத்திரங்களில் நான் நிலவு. 12 ஆதித்யர்கள் உள்ளனர். அவர்களில் முதன்மையானவர் கிருஷ்ணரே. வானில் பிரகாசிக்கும் ஜோதிகளில் சூரியனே முதன்மையானது. பிரம்ம சம்ஹிதையில் முழுமுதற் கடவுளுடைய ஒளிரும் கண்ணாக சூரியன் ஏற்கப்பட்டுள்ளது. ஆகாயத்தில் 50 விதமான காற்று வீசிக்கொண்டுள்ளது. அந்த காற்றினை கட்டுப்படுத்தும் தேவரான மரீசி கிருஷ்ணரின் பிரதிநிதி ஆவார். நட்சத்திரங்களின் மத்தியில் இரவில் மிகவும் முக்கியமானதாக தோன்றுவதால் நிலவு கிருஷ்ணரின் பிரதிநிதியாகும். இப்பதத்திலிருந்து நிலவும் நட்சத்திரங்களில் ஒன்று என்றும், வானில் மின்னும் நட்சத்திரங்கள் சூரியனின் ஒளியை பிரதிபலிப்பவையே என்றும் தோன்றுகின்றது. இப்பிரபஞ்சத்தில் அநேக சூரியன்கள் உள்ளன என்னும் கொள்கையினை வேத இலக்கியங்கள் ஏற்பதில்லை. ஒரே ஒரு சூரியன் மட்டுமே உள்ளது. சூரிய ஒளியின் பிரதிபலிப்பினால் நிலவு ஒளிர்கின்றது. அதுபோலவே மற்ற நட்சத்திரங்களும் ஒளிர்கின்றன. நிலவு நட்சத்திரங்களில் ஒன்று என்று பகவத்கீதையில் குறிப்பிடுவதால் இரவில் மின்னும் நட்சத்திரங்கள் சூரியன்கள் அல்ல, நிலவை போன்றவையே என்பதை நாம் அறிய வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப இப்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டார். என்னது? ஆதித்யர்களில் நான் விஷ்ணு, ஜோதிகள் அப்படின்னா அந்த பிரகாசம், ஜோதியா ஜோதினா தீபம் மாதிரி பிரகாசிக்கிறதுல நான் சூரியனா இருக்கேன். மருத்துக்களில் நான் மரீச்சி. மருத்துனா அந்த காற்று, விதவிதமான காற்று இருக்கு, அதுல நான் மரீச்சியா இருக்கேன். நட்சத்திரங்களில் நான் நிலவு, அது சந்திரன்.
அப்படின்னு என்னது சந்திரனும் அவர்தான், சூரியனும் அவர்தான். சோ 12 ஆதித்யர்கள். நம்ம 12 மாசம் இருக்கு இல்லையா, 12 மாசத்துக்கும் ஒரு சூரியன் நம்ம பார்த்தோம்னாக்கா, நான் இதுக்கு முன்னாடி நம்ம சொன்னோம் இல்லையா, இதுல உத்தராயணம் தட்சிணாயணம் சொல்றோம் இல்லையா, கரெக்டா 6 மாசத்துல உத்தராயணம் ஸ்டார்ட் ஆகும். நம்ம இதுல ஜான்வரி ஆச்சுனாக்கா உத்தராயணம் ஸ்டார்ட் ஆயிடும். அப்புறம் ஜூன் மாசம் முடிஞ்சு ஜூன் 15 அப்ப அந்த டைம்ல வந்து ஜூன் தான் நினைக்கிறேன், இது தட்சிணாயணம் ஸ்டார்ட் ஆயிடும். சோ அந்த நம்ம அந்த இந்த சாப்டர் படிச்சோம், 8th சாப்டர் படிச்சோம். சோ இந்த மாதிரி அப்ப ஆனா ஒரு மாசம் அந்த கரெக்டா அந்த டேட்ல வந்து அடுத்த மாசம் பார்த்தோம்னா நீங்கி போயிருக்கு. இப்ப எங்க வீட்டுல இருந்து ஆக்சுவலி தெரியும், நான் வந்து டாப் ஃப்ளோர்ல இருக்கிறதுனால சூரியனோட அந்த இது எக்ஸாக்ட்லி சூரியன் உதிக்கிறது தெரியும், கீழே இருந்து வர்றது தெரியாது. ஆனா பார்த்தா இந்த டிஃபரன்ஸ் தெரியும். ஜான்வரியில எங்க இருக்கோ ஜூன் மாசம் பார்த்தோம்னா வேற எங்கேயோ இருக்கும். கரெக்டா அந்த டிஸ்டன்ஸ் தெரியும். சோ அது மாதிரி 12 ஆதித்யர்கள் இருக்கார்கள். 6 மாசத்தோட நம்ம பாக்குறோம். இது உத்தராயணம் தட்சிணாயணம் அப்படி வந்து இதுக்கு இருக்கு. சந்திரன் நம்ம சொல்றோம் இல்லையா, வளர்ப்பிறை தேய்ப்பிறை எப்படி 14 இருக்கும் சொல்றோம் இல்லையா, அது மாதிரி இவருக்கு வந்து ஆதித்யர்கள் வந்து 12 பேர் இருக்கார்கள். அவர்களின் முதன்மையானவர் யாரு? அந்த சூரியன் தான் கிருஷ்ணர். வானில் பிரகாசிக்கும் ஜோதிகளில் சூரியனை முதன்மையானது. பிரம்ம சம்ஹிதையில் முழுமுதற் கடவுளுடைய ஒளிரும் கண்ணாக சூரியன் ஏற்கப்பட்டுள்ளது. பகவானோட கண் என்னது? ஒரு கண்ணு சூரியன், மற்றொரு கண்ணு சந்திரன். இப்ப பகவான் 2 கண்ணு சேர்ந்து பார்க்க முடியுமா? ரொம்ப ரேர். பார்க்கலாம், ஒரு மாதிரி சன் செட் ஆற சமயத்துல சந்திரன் அப்படி வரா போல. பட் இட் இஸ் செட் லைக் தட். சந்திரன் ஒரு கண்ணுன்னா சூரியன் ஒரு கண்ணு, அந்த மாதிரி. இது வந்து பிரம்ம சம்ஹிதை கொடுத்திருக்கு. கடவுளுடைய ஒளிரும் கண்ணாக சூரியன் ஏற்கப்பட்டுள்ளது. ஆகாயத்தில் 50 விதமான காற்று வீசி கொண்டுள்ளது. அந்த காற்றினை கட்டுப்படுத்தும் தேவரான அதுல வந்து ஒரு எஜமானர் மாதிரி ஒரு இன்சார்ஜ் யாரு? மரீச்சி, கிருஷ்ணரின் பிரதிநிதி ஆவார். இந்த மரீச்சி யாரு? கிருஷ்ணர் தான். அந்த கிருஷ்ணன் சொல்லிட்டே போறார், நாரதாவும் நான் தான், பழைய அது எல்லாமே நான் தான் சொல்லிட்டே போறேன். நம்ம அந்த இது இப்ப ஸ்லைட்ஸ் பார்த்தா நல்லா இருக்கும், அதுல பார்க்கலாம். நட்சத்திரங்களில் மத்தியில் இரவில் மிகவும் முக்கியமானதாக தோன்றுவது என்னது? நிலவு. கிருஷ்ணரின் பிரதிநிதியாகும், அதுவும் அவர்தான். இப்பதத்திலிருந்து நிலவும் நட்சத்திரங்களில் ஒன்று என்பது என்றும், வானில் மின்னும் நட்சத்திரங்களில் சூரியனின் ஒளியை பிரதிபலிப்பவையே என்றும் தோன்றுகிறது. இப்பிரபஞ்சத்தில் அநேக சூரியன்கள் உள்ளன என்னும் கொள்கையினை வேத இலக்கியங்கள் ஏற்பதில்லை. ஒரே ஒரு சூரியன் மட்டுமே உள்ளது. சூரிய ஒளியின் பிரதிபலிப்பினால் நிலவு ஒளிர்கிறது. இதுதான் நம்ம வந்து சயின்ஸ்ல படிச்சிருக்கோம் ஆல்ரெடி. மூன் டசன்ட் ஹேவ் இட்ஸ் ஓன் லைட். அதே போல எர்த்துக்கு லைட் கிடையாது. தூரக்கைன்னு பார்த்தா எர்த்து இருட்டா தான் இருக்கும். இந்த எர்த்துக்கு லைட் வருது என்னது? சூரிய வெளிச்சம் வந்ததுனால தான் எர்த்தே வந்து ஜொலிக்கிறது. அது ஒரு வாட்டி சூரியன் செட் ஆயிடுதுன்னா நமக்கு இருட்டாயிடும். அப்ப லைட்டு தான் போடும். நமக்கு தூரக்கைன்னு பார்த்தா என்ன இருக்கும்? அதெல்லாம் லைட்டா தான் தெரியும். இது வந்து அடைஞ்ச இதுதான் நம்ம பூமியை மட்டும்தான். அதே போல சந்திரனுக்கு ஒன்றும் லைட் கிடையாது. பட் நம்ம சந்திரன் லைட்டா தெரியாது பிகாஸ் ஆஃப் த ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் த சன். இதெல்லாம் நம்ம சயின்ஸ்லயே படிச்சிருக்கோம். ஒரே ஒரு சூரியன் மட்டுமே உள்ளது. சூரிய ஒளியின் பிரதிபலிப்பினால் நிலவு ஒளிர்கிறது. அது போலவே மற்ற நட்சத்திரங்களும் ஒளிர்கின்றன. நிலவு நட்சத்திரங்களில் ஒன்று என்று பகவத்கீதை குறிப்பிடுவதால் இரவில் மின்னும் நட்சத்திரங்கள் சூரியன்கள் அல்ல. ஒரு நிமிஷம். நிலவு நட்சத்திரங்களில் ஒன்று என்பது என்று பகவத்கீதை குறிப்பிடுவதனால் இரவில் மின்னும் நட்சத்திரங்கள் சூரியன்கள் அல்ல. என்னது எனக்கு புரியலையே. இரவில் மின்னும் நட்சத்திரங்கள் சூரியன்கள் அல்ல. இல்லைதான், நட்சத்திரங்களில் நட்சத்திரங்கள். நிலவு நட்சத்திரங்களில் ஒன்று என்று பகவத்கீதை குறிப்பிடுவதால் நிலவை போலவே என்பதை நாம் இரவில் மின்னும் நட்சத்திரங்கள் சூரியன் அல்ல, நிலவை போன்றவையே என்பதை நாம், அது எல்லாரும் தெரியுமே, அது சூரியன் இல்லைன்னு தெரியுமே. அது எதுக்கு எழுதியிருக்காரு தெரியலையே. இரவில் மின்னும் நட்சத்திரங்கள் சூரியன்கள் அல்ல. கரெக்ட், இட் இஸ் நாட் சூரியன். நிலவை போன்றவையே. தட் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் தி ஸ்டார். என்னது? நிலவும் என்னது? ஒரு சந்திரன் ஒரு ஸ்டார் தான். பாக்கியெல்லாம் மிளிர் ராத்திரி பார்த்தா அது கண்ணுக்கு தெரியறது. சோ நிலவும் அது போல ஒரு ஸ்டார் தான். சூரியன்கள் அல்லன்னு எந்த போட்டிருக்காங்க தெரியும். டெஃபினட்டா இட் இஸ் நாட் சூரியன். அது திரும்பி எந்த போடணும் தெரியல. ஐ டோன்ட் நோ. ஏன்னா பர்பட்லி அப்படி கொடுத்தாச்சு. அப்புறம் இதோட எக்ஸ்பிளனேஷன் எங்கேயும் கொடுக்கலையே. ஹரே கிருஷ்ணா. அதனாலதான் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. எஸ், இப்போ ஆயிடுச்சு இல்லையா? எல்லாரும் ஒரு வாட்டி படிச்சுட்டாங்க. இப்ப ஐஸ்வர்யா மாதாஜி. हरे कृष्ण माताजी। देवानां सामवेदास्मि देवानामस्मि वासवः इन्द्रियाणां मनश्चास्मि भूतानामस्मि चेतना
வேதானாம் வேதங்களில் சாமவேதம் தேவானாம் தேவர் நான் வசவ ஸ்வர்க மன்னன் இந்திரியானாம் புலன்களில் மனம் ச மேலும் அஸ்மி நான் பூதானாம் உயிர்வாளிகளில் அஸ்மி நான் சேத்தனா உயிர் சக்தி வேதங்களில் நான் சாமவேதம் தேவர்களில் நான் ஸ்வர்க மன்னனான இந்திரன் புலன்களில் நான் மனம் உயிர்வாளிகளில் நான் உயர் சக்தி உணர்வு பொருளுரை ஜடத்திற்கும் சேத்தனத்திற்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால் உயிர்வாளிகளிடம் உள்ள உணர்வு ஜடத்திடம் இல்லை. எனவே இந்த உணர்வு உன்னதமானதும் நிச்சயமானதும் ஆகும். ஜட கலவையால் உணர்வினை உற்பத்தி செய்ய முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்ல தெரியல பாக்குறேன். ஓகே, அப்ப இதுல இருந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. என்னது வேதானம், வேதங்களில் என்னதான் இருக்குன்னா இது சாம வேதமா இருக்கு. மொத்தம் 4 வேதம் இருக்கு. அது சாம வேதம்னா பகவான் வந்து அதை குறிக்கிறார். என்னது சாமவேத, அந்த சாமவேதங்கிறது நான் தான், சூரியன்கிறது நான் தான், நிலவு சந்திரன்கிறது நான் தான். அந்த மாதிரி வேதத்துல என்னது சாமவேதம். தேவர்கள்ல நான் ஸ்வர்க மன்னனாக இந்திரன் யாரு? பகவானோட பிரதிநிதி தான். புலன்களில் நான் என்னது மனமாக உள்ளேன். உயிர்வாழிகளில் நான் உயிர் சக்தி, இந்த பிராணவாயு இருக்கே, பிராணன், உணர்வு ஒரு கான்சியஸ்னஸ். சோ அதுவும் நான் தான் அப்படின்னு. இதுல என்ன ஒருத்தர் ஜடத்திற்கும் சேத்தனத்திற்கும் உள்ள வேறுபாடு என்னவெனில், ஜடம்னா என்னது? இட்ஸ் அ மெட்டீரியல். ஜடம்ங்கிறது மெட்டீரியல். சேத்தனாங்கிறது கான்சியஸ்னஸ், உணர்வு. நம்மளுடைய ஒரு நம்ம ஒரு உணர்வுல இருக்கும், அதனாலதான் கேட்கறோம், பார்க்கறோம், எல்லாம் இருக்கும். ஆனா உங்க உணர்வு இல்லைன்னா என்னது? யாருக்கு உணர்வு இருக்கு? உணர்வு இருக்காது. மெடிக்கல்லாம் விட்டுடலாம். ஜஸ்ட் ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் வந்து உணர்வு இல்லாம இருக்கான்னு என்ன அர்த்தம்? செத்து போயிட்டோம்னா அர்த்தம். அந்த உடல்ல வந்து உணர்வு இல்லைன்னா அது அந்த ஆத்மா வெளியில போய்விட்டது. அந்த உடல்ல வந்து உணர்வு இல்லை, அப்படிதான் சொல்லுவாங்க இல்லையா? மெடிக்கலி இஃப் யூ டாக் நிறைய இருக்கும். எனமேஷன் வச்சிருப்பா, அன்கான்சியஸ் ஸ்டேட்ல இருப்பான், கோமா கண்டிஷன் அப்படிலாம் சொல்லலாம். ஆனா இஸ் அ லிவிங் என்டிட்டி இங்க. பட் அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. பட் இன் ஜெனரல் இந்த இது பார்க்கறது ஜடத்துக்கும் சேத்தனத்துக்கும் என்னன்னாக்கா, ஜடத்துக்கு வந்து கான்சியஸ்னஸ் கிடையாது. பொருள் எடுத்துன்னா இதுக்கு என்ன கான்சியஸ் இருக்கணும்? நான் திட்டினாலும் அது ஒன்றும் நினைக்காது. ஏன்னா இது கான்சியஸே இல்லை. ஏதாவது சொன்னா கேட்குமா? அதுக்கு காது கிடையாது. அது புலனில் இல்லையே. புலன்கள்லாம் வந்து நமக்கு இருக்கு. அப்ப நம்ம வந்து சேத்தனா சக்தி, நமக்கு தான் அந்த இது இருக்கு, கான்சியஸ்னஸ். கான்சியஸ்னஸ் என்னது? அவேர்னஸ். இப்ப யாராவது ஐஸ்வர்யா கூப்பிட்டு என்ன மாதாஜி நீங்க தான் கேட்பார், பாக்கி எல்லாரும் போயிட்டாரு. ஏன்னா யூ ஆர் அவேர் தட் ஐஸ்வர்யா இஸ் நோ நேம், அந்த மாதிரி. சோ அதுதான் வித்தியாசம். ஜடத்திற்கும் சேத்தனத்திற்கும் இதுதான் வித்தியாசம். உள்ள வேறுபாடு என்ன வேணும்? உயிர்வாய்களிடம் உள்ள உணர்வு ஜடத்திடம் இல்லை. ஒரு ஜடப்பொருள். ஆனாதான் சில பேர்லாம் திட்டுவார், ஜடம் அப்படின்னு திட்டுவார். அப்படின்னா எனக்கு இன்னும் ஒரு உணர்ச்சி இல்லாம என்ன சொன்னாலும் அப்படியே உட்கார்ந்துட்டான், ஜடம் மாதிரி உட்கார்ந்து இருக்கு அப்படின்னு. எனவே இந்த உணர்வு உன்னதமானதும் நித்தியமானதும் ஆகும். ஜடக்கலவையால் உணர்வினை உற்பத்தி செய்ய முடியாது. உணர்வு வந்து இட் இஸ் தேர். அதான் நம்ம வந்து ஆத்மா மாதிரி. ஆத்மா தான் உணர்வு இருக்கும். ஆத்மா வெளியில போச்சுன்னா உணர்வும் போயாச்சுன்னா. எஸ், கீதா மாதாஜி படிங்க. இது எவ்வளவு பெருசா இருக்கு பார்ப்பேன். எல்லாம் குட்டி குட்டியா தான் இருக்கு, படிச்சுக்கணும். எஸ், படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ருத்ராணாம் சங்கிரஷ் யாஸ்மி வித்தேஷு யக்ஷராக்ஷம் வசு யக்ஷரக்ஷணாம் யக்ஷசாமம் வசுனாம் பகவஷ் யாஸ்மி மேரு ஷிகரினாம் அகம். ருத்ரானாம் ருத்ரகளில் சங்கர சிவபெருமான் ச மேலும் அஸ்மி நான் வித்த ஈஷி செல்வத்தின் அதிபதி யக்ஷராக்ஷாம் யக்ஷர்களின் ராட்சர்களும் வசுனாம் வசுக்களில் பாவக நெருப்பு ச மேலும் அஸ்மி நான் மேரு மேரு ரிகரினாம் மலைகளில் அகம் நான். எல்லா ருத்ரகளிலும் நான் சிவபெருமான். யக்ஷராட்சகளில் நான் செல்வத்தின் இறைவன் குபேரன். வசுக்களில் நான் நெருப்பு அக்னி. மலைகளில் நான் மேரு. 11 ருத்ரர்கள் உள்ளனர். அவர்களில் நான் சங்கரன் எனப்படும் சிவபெருமான் முக்கியமானவர். பிரபஞ்சத்தின் தமோ குண அதிகாரியாக விளங்கும் அவர் பரமபுருஷரின் குண அவதாரம் ஆவார். தேவர்கள் செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கும் யக்ஷரட்சகளின் தலைவராக குபேரனும் பரமபுருஷன் பிரதிநிதிமே ஆவார். மேரு என்னும் மலை அதன் அருமையான இயற்கை வளர்ச்சிக்கு புகழ் பெற்றதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அடுத்தது என்னதான் சொல்றேன்? ருத்ரர்கள், 11 ருத்ரர்கள் நான் சிவபெருமானாக இருக்கேன். ஆனா அது வந்து ருத்ரானாம் அகம்
ருத்ரானாம் சங்கராச்சாஸ்மி, நான் வந்து சங்கரனா இருக்கேன் அப்படின்னா இப்ப நம்ம சிவன் யாரு? பகவான் தான், கிருஷ்ணர் தான் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணணும். இப்ப சிவன் தனியே, கிருஷ்ணர் தனியே கிடையாது. அவரோட வந்து புருஷ அவதாரம் தான் சிவன். யக்ஷ ராட்சசர்களில் நான் செல்வத்தின் இறைவன் குபேரன். ராட்சசர்கள், யக்ஷர்கள், திகரங்கள் எல்லாம் சொல்லுவோமே, அதுல குபேரனா அவர் இருப்பார். வசுக்களில் நான் நெருப்பு, அக்னியா இருக்கேன். அப்புறம் மலைகளில் நான் யாரு? மேருமலை. 11 ருத்ரர்கள் உள்ளனர். அவர்களில் சங்கரன் எனப்படும் சிவபெருமான் முக்கியமானவர். பிரபஞ்சத்தின் தமோகுண அதிகாரி. சிவபெருமானுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்திருக்கா. அவர் அந்த கீழே அந்த இதுலதான் வரார். நம்ம அந்த சார்ட் பார்த்தோம்னா தெரியும். அதுல வந்து தமோ குணம் அந்த இது அவங்களெல்லாம் ஒரு டிபார்ட்மெண்ட் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கார். என்னது அழிக்கிற தொழில் தானே அவரோட அந்த இதுல அவர் இருக்கார். சோ அவர் வந்து தமோ குண அதிகாரியாக விளங்கும். அவர் பரமபுருஷனின் குண அவதாரம். தேவர்களின் செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கும் யக்ஷராட்சசர்கள குபேரன். அவர்தான் வந்து தேவர்களின் செல்வத்திற்கு அதிபதி. அவர் குபேரனா இருக்கார். யக்ஷராட்சசர்களில் தலைவரான குபேரனும் பரமபுருஷரின் பிரதிநிதி ஆவார். மேரு என்ற மலை அதன் அருமையான இயற்கை வளத்திற்கு புகழ் பெற்றுள்ளவர். இப்போ மேருவாகவும் பகவான் இருக்கார். அடுத்தது ஜானி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்லோகம் 24. புரோதசாம் ச முக்கியம் மாம் வித்தி பார்த்த ப்ருஹஸ்பதிம் சோனானீனாம் அகம் ஸ்கந்த சரசாம் அஸ்மி சாகர. புரோதசாம் புரோகிதர்களில் ச மேலும் முக்கியமான மாம் என்னை வித்தி புரிந்து கொள்வாயாக பார்த்த பிருதாவின் மகனே ப்ரஹஸ்பதி சேனானீனாம் சேனாதிபதிகளில் அகம் நான் ஸ்கந்த கார்த்திகேயன் சரசாம் நீர்த்தேக்கங்களில் அஸ்மி நான் சாகர சமுத்திரம். அர்ஜுனா, புரோகிதர்களில் தலைவரான ப்ரஹஸ்பதியான என்னை அறிந்து கொள். சேனாதிபதிகளில் நான் கார்த்திகேயன், நீர்த்தேக்கங்களில் நான் சமுத்திரம். பொருளுரை. ஸ்வர்கலோகங்களில் வாழும் தேவர்களின் தலைவனான இந்திரன் ஸ்வர்க்கத்தில் மன்னனாக அறியப்படுகிறான். அவன் ஆட்சி செய்யும் லோகம் இந்திரலோகம் எனப்படுகிறது. ப்ரஹஸ்பதி இந்திரனின் புரோகிதர். எல்லா மன்னர்களுக்கும் தலைவன் இந்திரன் என்பதால் எல்லா புரோகிதர்களுக்கும் தலைவர் ப்ரஹஸ்பதியே. எல்லா மன்னர்களுக்கும் தலைவனாக இந்திரன் இருப்பது போலவே சிவபெருமான் பார்வதியின் மைந்தனாக கார்த்திகேயன் முருகன் எல்லா சேனாதிபதிகளுக்கும் தலைவராக உள்ளார். நீர்த்தேக்கங்களில் சமுத்திரமே மிக பெரியது. கிருஷ்ணருடைய இந்த பிரதிநிதிகள் அவரது சிறப்பினை பற்றிய ஒரு சிறு குறிப்பினை மட்டுமே வழங்குகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நான் ஒரு 10 நிமிஷத்துல கிளம்புவேன் மாதாஜி. நம்மளே ஆக்சுவலி பாக்கலாம் எவ்வளவு முடியும். அர்ஜுனா அப்புறம் என்ன சொல்ற, புரோகிதர்கள் இதெல்லாம் பண்றாரு, பூஜை எல்லாம் பண்றவங்க அதுல யாரு? ப்ரஹஸ்பதியாக இருக்கேன், என்னை அறிந்து கொள். அந்த மாதிரி ப்ரஹஸ்பதியாக என்னை அறிந்து கொள். சேனாதிபதி இந்த இதுல வாரை என்னது சொல்லுவான், சோல்ஜர். அதுல யாரு? அதுல வந்து நான் கார்த்திகேயனா இருக்கேன். இப்ப முருகன்கிறது யாரு? வேற யாரும் இல்லை, கிருஷ்ணர் தான் வழிபடுறோம். இப்ப நமக்கு வந்து டெமிகாடு வேற இதெல்லாம் நம்ம நினைக்கவே வேண்டாம். நீ பண்றதெல்லாம் நம்ம பண்ணலாம். ஆனா என்ன பேக் ஆஃப் அவர் மைண்ட் என்ன இருக்கணும், இது எல்லாமே கிருஷ்ணருக்கு தான் போய் சேருது அப்படின்னு நினைச்சா பண்ணு. நீர்த்தேக்கங்கள் நான் சமுத்திரங்கிறதே நீர் தேக்கமா அவ்வளவு பெருசா இருக்கு. ஸ்வர்கலோகங்களில் வாழும் தேவர்களின் தலைவனான இந்திரன் ஸ்வர்க்கத்தின் மன்னனாக அறியப்படுகிறான். அவன் ஆட்சி செய்யும் லோகம் என்பது இந்திரலோகம் என்று அழைக்கப்படுகிறது. ப்ரஹஸ்பதி அப்ப அந்த இந்திரன் யாரு? அவரும் பகவானோட அவதாரமா தான் இருக்கார். ப்ரஹஸ்பதி இந்திரனின் புரோகிதர். எல்லா மன்னர்களுக்கும் தலைவன் இந்திரன் என்பதால் எல்லா புரோகிதர்களுக்கும் தலைவன் ப்ரஹஸ்பதியே. எல்லா மன்னர்களுக்கும் தலைவனான இந்திரன் இருப்பது போலவே சிவபெருமான் பார்வதியின் மைந்தனான கார்த்திகேயன் நம் முருகன் எல்லா சேனாதிபதிகளுக்கும் தலைவனாக உள்ளார். அப்ப அதுக்கு கார்த்திகேயனும் அவர்தான். நீர்த்தேக்கங்களில் சமுத்திரமே மிகவும் பெரியது. கிருஷ்ணனுடைய இந்த பிரதிநிதிகள் அவரது சிறப்பினை பற்றி ஒரு சிறு குறிப்பினை மட்டுமே வழங்குகிறது. கொஞ்சமா தான் நம்ம சொல்லியிருக்கோம் அப்படிங்கிற. ஓகே, அடுத்தது படிமா. யாரு நெக்ஸ்ட்? ராஜேஸ்வரி மாதாஜி. எஸ். ஹரே கிருஷ்ணா 1, ஹரே கிருஷ்ணா 2, ஹரே கிருஷ்ணா 3. எஸ், சாந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வந்துட்டேன். மகர்ஷீனாம் புருகுரகம் கீராமஸ்யேகம ரஷரம் யஞானாம் ஜபயஞ்சோ அஸ்மி ஸ்தா வாரணாம் ஹிமாலயக. மகாரிஷிகளில் பிருகு
பிருகு முனிவர் அகம் நான், கிராம் அதிர்வுகளில், அஸ்மி நான், ஏகம் அக்ஷரம், பிரணவம் யஞ்ஞானம் யாகங்களில், யஞ்ஞானம்னா யாகங்களில், ஜபயஞ்சன ஜபம், அஸ்மி நான், வாராணம் அசையாதவற்றில், இமாலய இமயமலை. மொழிபெயர்ப்பு. மகாரிஷிகளில் நான் பிருகு சப்தங்களில் நான் திவ்யமான ஓம்காரம், யாகங்களில் நான் திருநாம ஜபம், அசையாதவனவற்றில் நான் இமயமலை. பொருளுரை. அதாவது அகிலத்தின் முதல் உயிர்வாழியான பிரம்மா பலதரப்பட்ட உயிரினங்களில் உற்பத்திக்காக பல மகான்களை படைத்தார். அத்தகு மைந்தர்களுக்கு பிறகு மிகவும் சக்தி வாய்ந்த ரிஷி ஆவார். எல்லா தெய்வீக சப்தங்களிலும் ஓம்கார கிருஷ்ணனை குறிக்கின்றது. எல்லா யாகங்களில் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் மந்திர ஜபமே கிருஷ்ணருடைய மிக தூய்மையான ஹரே கிருஷ்ண பிரதிநிதி. சில யாகங்களில் மிருகபலி பரிந்துரைக்கப்படுகிறது. ஆனால் ஹரே கிருஷ்ண மிருகபலி பரிந்துரைக்கப்படுகிறது. ஓகே. ஆனால் ஹரே கிருஷ்ணா என்னும் யாகத்தில் ஜீவஹிம்சை என்ற கேள்வியே இல்லை. இது மிகவும் எளிதானது, மிகவும் தூய்மையானதுமாகும். இவ்வுலகில் எவையெல்லாம் சிறந்தவையாக இருக்கின்றனோ அவையெல்லாம் கிருஷ்ணனின் பிரதிநிதிகளே. எனவே உலகின் மிகச் சிறந்த மலையான இமயமலையும் அவருடைய பிரதிநிதியே. முந்தைய பதம் ஒன்றில் மேரு என்னும் மலை குறிப்பிடப்பட்டதானால் மேரு சில சமயங்களில் நகரக்கூடிய இமய மலையோ நகராது, எனவே நகரக்கூடியது இமயமலையோ நகராது, எனவே இமயமலை மேருவை விட சிறந்தது. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஓகே. அப்ப என்ன சொல்றார், மகாரிஷிகளில் அவர் வந்து பிருகுவா இருக்கார். அவர் வந்து பிருகு மகரிஷி. அப்புறம் சப்தங்களில் என்ன சத்தம், நிறைய சத்தங்கள், ஒலி நான் திவ்யமான ஓம்காரம், ஓம் அந்த ஒலியில இருக்கார். அப்ப எல்லாம் நம்ம ஸ்லோகம் எல்லாம் பார்த்தோன்னா எல்லாம் ஓம்னு தான் ஆரம்பிக்கிறது. அப்ப பகவானை தான் குறிக்கிறது. யாகங்களில் நான் என்ன இருக்கேன், திருநாம ஜபம், நம்ம ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்றதும் பகவான் தான். அந்த நாமத்திலே அவர் இருக்கார். நாமம் சொல்லி பகவான் அந்த போட்டோ இருக்கோ, ஒரு விக்கிரகம் இருக்கு, நம்ம வந்து அவருக்கு வழிபடுறோம் அப்படி இல்லை. அந்த நாமம் சொல்லவே நம்ம வந்து பகவானையே தான் வழிபட்டணும். அசையாதனவற்றில் நான் இமயமலை. ஓகே. அகிலத்தின் முதல் உயிர்வாழியான பிரம்மா பலதரப்பட்ட உயிரினங்களின் உற்பத்திக்காக அவருக்கு அந்த படைப்பு தொழில் தானே கொடுத்திருக்கா. இது அழிக்கிற தொழில் வந்து இருக்கு, டிபார்ட்மெண்ட் யாரு இருக்கு, சிவனுக்கு. ஆனா படைக்கிற தொழில் யாருக்கு, பிரம்மாக்கு. அப்ப அவரோட மகன்கள் எல்லாம் வச்சு ப்ராஜினி நிறைய வந்து உயிர் என்னது எல்லாம் பிறக்கிறதுக்கு பிரம்மா பலதரப்பட்ட உயிரினங்களின் உற்பத்திக்காக பல மகன்களை படைத்தார். அத்தகு மைந்தர்களில் பிருகு மிகவும் சக்தி வாய்ந்த ரிஷி ஆவார். எல்லா தெய்வீக சப்தங்களிலும் அது ரிஷி. அப்ப அதுல என்னது, அப்போ பிருகுவும் வந்து பகவானுடைய அம்சம். அப்புறம் எல்லா தெய்வீக சப்தங்களிலும் ஓம் ஓங்காரம் கிருஷ்ணரை குறிக்கின்றது. எல்லா யாகங்களிலும் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் மந்திர ஜபமே கிருஷ்ணருடைய மிக தூய்மையான பிரதிநிதி. சில யாகங்களில் மிருகபலி பரிந்துரைக்கப்படுகிறது. எல்லாம் இருந்தது, முன்னாடி எல்லாம் நிறைய இருக்கு, இன்னைக்கு இருக்கு, மிருக பலி எல்லாம் இருக்கு. ஆனா பல நோக்கு செயல வச்சுட்டு அவங்க வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்னது, மிருகபலி பண்ணி அவங்க பிரசாதம் சாப்பிடணுமே சொல்லி மிருகபலி பண்ணிட்டு இருந்தாங்க. சோ அதெல்லாம் நிறுத்தறதுக்கு தான் நம்ம வந்து புத்தாவதாரம்னா வந்து படிச்சுக்கணும். சோ வந்து மிருகபலி பரிந்துரைக்கப்படுகிறது. ஆனால் ஹரே கிருஷ்ணா என்னும் யாகத்தில் ஜீவஹிம்சை என்ற கேள்விக்கே இடமில்லை. நம்ம வந்து ஜீவஹிம்சை பண்றதே கிடையாது. அதனால இது வந்து ரொம்ப எளிதானதும் மிகவும் தூய்மையானதும் ஆகும். இவ்வுலகில் எவையெல்லாம் சிறந்தவையாக இருக்கின்றனவோ அவையெல்லாம் கிருஷ்ணரின் பிரதிநிதிகளே. எனவே உலகின் மிகச்சிறந்த மலையான இமயமலையும் அவருடைய பிரதிநிதி. அப்ப நம்ம முன்னாடி என்ன பார்த்தோம், அது முந்தைய பதத்தில் மேருமலை வந்து பகவானை குறிக்கிறது அப்படின்னு. ஆனா மேரு சில சமயங்கள் நகரக்கூடியது அப்படின்னு போட்டிருக்கு. இமயமலையும் நகராதது. எனவே இமயமலை மேருவை விட சிறந்தது. எஸ் எஸ். அடுத்தது படிங்க மாதாஜி. யாரு? சாந்தி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அஸ்வத்தஹ சர்வ விருஷாணாம் தேவர்ஷீணாம் ச நாரதஹ கந்தர்வாணாம் சித்ரரதஹ சித்தானாம் கபிலோ முனிஹி. அஸ்வத்தஹ அரசமரம், சர்வ விருஷாணாம் எல்லா மரங்களிலும், தேவருஷீனாம் தேவ ரிஷிகளில், ச மேலும், நாரதக நாரதர், கந்தர்வானாம் கந்தர்வர்களில் கந்தர்வலோக வாசிகளில், சித்ரரதக சித்ரரதன், சித்திதானாம் சித்தர்களில், கபில முனிவர் எல்லா மரங்களில் நான் அரசமரம், தேவ ரிஷிகளில் நான் நாரதன்,
கந்தர்வர்களில் நான் சித்திரரதன், சித்தர்களில் நான் கபிலமுனி. பொருளுரை: அரச மரம் அஸ்வத்த மிக உயரமான அழகான மரங்களில் ஒன்றாகும். இந்திய மக்கள் தங்களது தினசரி காலை சடங்குகளில் ஒன்றாக அரச மரத்தினை வழிபடுவது வழக்கம். தேவர்களாலும் வணங்கப்படும் தேவ ரிஷியான நாரதர் இந்த அகிலத்தின் மிகச்சிறந்த பக்தராக கருதப்படுகிறார். எனவே பக்தன் என்ற முறையில் நாரதர் கிருஷ்ணரின் பிரதிநிதி ஆவார். மிகவும் அழகான பாடகர்கள் நிரம்பிய உலகம் கந்தர்வலோகம். அங்குள்ள பாடகர்களில் மிகவும் சிறந்த பாடகர் சித்திரரதன். பக்குவமான உயிர்வாழிகளில் சித்தர்களில் தேவகியின் மகனான கபிலர் கிருஷ்ணரின் பிரதிநிதி ஆவார். கிருஷ்ணரின் அவதாரமாக கருதப்படும் அவரது தத்துவம் ஸ்ரீமத் பாகவதத்தில் விளக்கப்பட்டுள்ளது. பிற்காலத்தில் வேறொரு கபிலர் மிகவும் பிரபலமடைந்தார். ஆனால் அவரது தத்துவம் நாத்திகமானது. எனவே இந்த இருவருக்கும் இடையே பெரும் வேறுபாடு உள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல வேற என்னென்ன கொடுத்திருக்காரு? அஸ்வத்த எல்லா மரங்களிலும் நான் ஆலமரம், அரச மரமாக இருக்கேன். இங்கே திரும்பி ஆலமரம், அரச மரமாக இருக்கேன். தேவ ரிஷிகளில் நான் நாரதனாக இருக்கிறேன். காந்தர்வர்கள் எனக்கு அந்த பாட்டு டான்ஸ் எல்லாம் இருக்கேன். அதுல வந்து என்ன பாடுறவர்கள் யாருக்கா? சித்திரரதன், அதுலயும் நான் இருக்கேன். சித்தர்களில் யாரா இருக்கேன்? கபிலமுனி. சோ அரச மரம், அஸ்வத்தா மிக உயரமான அழகான மரங்களில் ஒன்றாகும். அது வந்து அவர்தான். இந்திய மக்கள் தங்களது தினசரி காலை சடங்குகளில் ஒன்றாக அரச மரத்தை சுத்தி அந்த இங்க ரொம்ப ஃபேமஸ் நூலெல்லாம் கட்டி வழிபடுவாங்க. ரொம்ப இது என்னது புருஷன் ஹஸ்பண்டுக்கு வேண்டி ஃபார் லாங் லைஃப் அவங்க பண்ணுவாங்க. பேர் சொல்லுவோம் அந்த மாதிரி. ஓகே, வழிபடுவது வழக்கம். தேவர்களாலும் வணங்கப்படும் தேவ ரிஷியான நாரதர் இந்த அகிலத்தின் மிகச்சிறந்த பக்தராக கருதப்படுகிறார். எனவே பக்தன் என்ற முறையில் நாரதர் கிருஷ்ணரின் பிரதிநிதி ஆவார். மிகவும் அழகான பாடல்கள் நிரம்பிய உலகம் கந்தர்வலோகம். அங்குள்ள பாடல்களில் மிகவும் சிறந்த பாடகர் யாரு? சித்திரரதன். அவரும் பகவான் தான், பகவானோட அம்சமா தான் இருக்கார். பக்குவமான உயிர்வாய்களில் சித்தர்களில் தேவஹூதியின் மகனான கபிலர். அந்த கபிலர் இப்ப 2 கபிலர் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தோன்னே அந்த கொடுத்திருக்கான். தேவஹூதி அந்த அவருக்கு பிறந்த பிள்ளைதான் வந்து அந்த கபிலர் இஸ் பகவானோட அவதாரம், கிருஷ்ணரின் பிரதிநிதி அவர். கிருஷ்ணரின் அவதாரமாக கருதப்படும் அவரது தத்துவம் ஸ்ரீமத் பாகவதத்தில் விளக்கப்பட்டுள்ளது. நம்ம அதெல்லாம் கொஞ்சம் படிக்கலாம். இப்ப இந்த இது முடியட்டும். இந்த கபில அவதாரத்தோட இதெல்லாம் வரும், கபில ஸ்துதி எல்லாம் வரும். தேவஹூதி சொல்றது. பிற்காலத்தில் வேறொரு கபிலரும் மிகவும் பிரபலம் அடைந்தார். ஆனால் அவரது தத்துவம் நாத்திகமானது. எனவே இந்த இருவருக்கும் இடையே பெரும் வேறுபாடு உள்ளது. அந்த கபிலர் நம்ம பேசல. நம்ம பேசுறது தேவஹூதியோட மகனான பகவான் தான் அவதரித்தார். அவரை பத்தி தான் நம்ம சொல்றோம். எஸ், சாஸ்வதா மாதா இது படிச்சோம்னா நம்ம முடிச்சோம்னாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உச்சைஸ்ரவசம் அஸ்வானாம் வித்திமாம் அம்ருதோத்பவம் ஐராவதம் கஜேந்திராணாம் நராணாம் ச நராதிபம். உச்சைஸ்ரவசம், உச்சைஸ்ரவா அஸ்வானாம் குதிரைகளில், வித்தி அறிவாக, மாம் என்னை, அம்ருத உத்பவம் கடலை கடைந்த போது, ஐராவதம் ஐராவதம் கஜ இந்திரானாம் பட்டத்து யானைகளில், நரானாம் மனிதர்களில், ச மேலும், நர அதிபம் மன்னன் குதிரைகளுள் அமிர்தத்திற்காக கடலை கடைந்த போது தோன்றிய உச்சைஸ்ரவா என்று என்னை அறிவாயாக. பட்டத்து யானைகளில் நான் ஐராவதம், மனிதர்களில் நான் மன்னன். அசுரர்களும் பக்தர்களான தேவர்களும் இணைந்து ஒருமுறை பார்க்கடலை கடைவதில் ஈடுபட்டனர். அதில் அமிர்தமும் விஷமும் உண்டாயின. சிவபெருமான் விஷத்தை அருந்தினார். அமிர்தத்திலிருந்து பற்பல உயிரினங்கள் தோன்றின. அவற்றில் உச்சைஸ்ரவா எனும் பெயருடைய குதிரையும் ஒன்று. அமிர்தத்திலிருந்து உருவான மற்றொரு மிருகம் ஐராவதம் என்னும் பெயருடைய யானை. இந்த 2 மிருகங்களும் அமிர்தத்திலிருந்து உற்பத்தியானதால் மிகவும் விசேஷமானவை. இவை கிருஷ்ணரின் பிரதிநிதிகள். மனிதர்களுள் மன்னன் கிருஷ்ணரின் பிரதிநிதியாவான். ஏனெனில் கிருஷ்ணர் இந்த அகிலத்தை காப்பது போல மன்னராக நியமிக்கப்பட்டவர்கள் தங்கள் தெய்வீக தகுதிகளால் தங்களது நாட்டினை காப்பாற்றுகின்றனர். குடிமக்களின் நலனை எப்போதும் எண்ணிய மகாராஜா யுதிஷ்டிரர், மகாராஜா பரீட்சித் மற்றும் பகவான் ராமரை போன்ற மன்னர்கள் தர்மத்தின் வழியில் மிகச் சிறப்பாக செயல்பட்டனர். வேத இலக்கியத்தில் மன்னன் இறைவனின் பிரதிநிதியாக கருதப்படுகின்றான். இருப்பினும் தற்போதைய யுகத்தில் தர்மத்தின் கொள்கைகள் சிதைவுற்ற காரணத்தால் மன்னராட்சி சீரழிந்து தற்போது முற்றிலும் அழிக்கப்பட்டு விட்டது. ஆனால் தர்மத்தை கடைபிடித்த மன்னர்களின் ஆட்சியில் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர் என்பதை புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல என்னது? அடுத்தது குதிரைகள். குதிரைகளில் அமிர்தம் கடைந்தாங்க. அந்த ஸ்டோரி வரும்.
அந்த அமிர்தத்தை கடையும் போது என்னது, அமிர்தத்திற்காக கடலை கடையும் போது உச்சை சரஸ் வந்தது. அதுதான் குதிரை என்று என்னை அறிவாயக. அந்த ஒரு உச்சை சரஸ் யாரு, குதிரை யாரு, நான் தான். பட்டத்து யானைகளில் நான் யாரு, ஐராவதம். மனிதர்களில் நான் மன்னன். ஏன்னா அந்த காலத்துல பார்க்கணும் தான் அந்த 4th சாப்டர்ல சொன்னா இல்லையா, நான் வந்து மன்னர்கள்ட்ட எல்லாம் மன்னன்லாம் அந்த காலத்துல நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு. நம்ம பாகவதம் பார்த்தா அந்த மன்னன் வந்து டெமிகாடுக்கு மன்னனுக்கு ஒன்றும் பெரிய டிஃபரன்ஸே கிடையாது. அவ்வளவு ரொம்ப தூய்மை, அவ்வளவு பகவான் பக்தி, ஆனா ஒரு மன்னனா இருப்பாங்க. அப்புறம் இப்பதான் எல்லாமே கலப்படம் ஆயிடுது. மன்னன் எல்லாம் தேர் ஆல் பகவானோட பிரதிநிதிகள். அசுரர்களும் பக்தர்களான தேவர்களும் இணைந்து ஒருமுறை பார்க்கடலை கடைவதில் ஈடுபட்டனர். அதில் அமிர்தமும் விஷமும் உண்டாயினும் சிவபெருமான் விஷத்தை அறிந்தினார். அப்புறம் பார்வதி தேவி பிடிச்சு நீலகண்ட அப்படின்னு அவர் பேர் உண்டு. அடுத்தது என்ன வந்தது, ஃபர்ஸ்ட் இதெல்லாம் டேர்ட் தானே வரும். ஃபர்ஸ்ட் அந்த விஷம் எல்லாம் வந்த பிறகு இது வந்து அடுத்தது அமிர்தம் எல்லாம் வர ஆரம்பிச்சு. அந்த அமிர்தத்துல இருந்தா நிறைய ஜலம் வந்து லட்சுமி தேவியா வந்தாங்க. அமிர்தத்திலிருந்து பற்பல உயிரினங்கள் தோன்றின. அவற்றில் உச்சைஸ்வரா என்ற என்னும் பெயருடைய குதிரையும் உண்டு. அமிர்தத்திலிருந்து உருவான மற்றொரு மிருகம் என்ன வந்தது, ஐராவதம் என்னும் பெயருடைய யானை. இந்த 2 மிருகங்களும் அமிர்தத்திலிருந்து உற்பத்தியானதால் மிகவும் விசேஷமானவை. இவை கிருஷ்ணரின் பிரதிநிதிகள். மனிதர்களுள் மன்னன் கிருஷ்ணரின் பிரதிநிதி ஆவான். ஏனெனில் கிருஷ்ணர் இந்த அகிலத்தை காப்பது போல மன்னனாக நியமிக்கப்பட்டவர்கள் தங்களது தெய்வீக தகுதிகளால் தங்களது நாட்டினை காப்பாற்றுகின்றனர். ரொம்ப they were all very pious and that. குடிமக்களின் நலனை எப்போதும் எண்ணிய மகாராஜா யுதிஷ்டிர மகாராஜா, பரீட்சித் மற்றும் பகவான் ராமரை போன்ற மன்னர்கள் தர்மத்தின் வழியில் மிக சிறப்பாக செயல்பட்டார். வேத இலக்கியத்தில் மன்னன் இறைவனின் பிரதிநிதியாக கருதப்படுகிறார். இருப்பினும் ஹரே கிருஷ்ணா, வாய்ஸ் பிரேக் ஆச்சா? ஹரே கிருஷ்ணா. இல்லை மாதாஜி, இல்லை மாதாஜி. எனக்கு என்ன அந்த மெசேஜ் வந்தது. ஓகே ஆகுது மாதாஜி, எங்களுக்கு எல்லாம் பிரேக். ஓகே. வேத இலக்கியத்தில் மன்னன் இறைவனின் பிரதிநிதியாக கருதப்படுகிறார். இருப்பினும் தற்போதைய யுகத்தில் தர்மத்தின் கொள்கைகளை சிதைவுற்ற காரணத்தால் மன்னர் ஆட்சி சீரழிந்து போகுது. இப்ப மன்னர் இல்லை, இருந்தாலும் மன்னர் மாதிரி நான் மன்னர் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, அட்டுழியம் தான். அந்த மாதிரி இருந்தாலும் அந்த மாதிரி என்னது, தர்மத்தை சீரழிந்து தற்போது முற்றிலும் அழிக்கப்பட்டு விட்டது. ஆனால் தர்மத்தை கடைபிடித்த மன்னர்களின் ஆட்சியில் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர் என்பதை புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஓகே, இது வந்து நம்ம 28ல இருந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல படிக்கிறோம். அந்த இது இந்த கீதா மாதாஜி, இந்த அதரம் மதுரம் அது உங்களுக்கு படிக்கணும்னு சொன்னேன். நீங்க 10th சாப்டர் இல்லையா, நம்ம அது ஒரு வாட்டி படிச்சுடலாமா? யாருக்கா இது அவசரம் ஆயிடுச்சுன்னா போங்க. படிங்க மாதாஜி. அதரம் அது வேணுமா இல்ல படிங்க மாதாஜி. அது இல்லைங்க, அப்ப நான் எடுக்கணும், அது நினைவு வந்தது பகவானோட இதெல்லாம் படிக்கிறதுக்கு. அது என்னது அப்புறம் அது வந்து வால்மீகி அஷ்டமி, அது என்னது, அதுக்கு என்ன பேரு மறந்துட்டேன். யாருக்கா தெரியுமா அது பேரு? ஏஸ் மாதாஜி, ஜானி மாதாஜி, நீங்க இறங்கி அதரம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி மதுராஷ்டகம், அதுதான் கேட்டீங்க. அப்படின்னு எல்லாம் அவரோட வாய், அவர் கண்ணெல்லாம் அழகு அழகுன்ட்டு வரும். இப்ப நம்ம ஆல்ரெடி 10th சாப்டர் படிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. நான் கிளம்புறேன். ஓகே ஓகே மாதாஜி, பாத்துக்கிறேன் மாதாஜி. ஓகே ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுவே தமிழ்லயும் இல்ல, நான் என்னோட இதுல நான் தமிழ்ல பண்ணி போடுறேன். மதுரம் மதுரம் வதனம் மதுரம் நயனம் மதுரம் ஹசிதம் மதுரம் ஹிருதயம் மதுரம் கமனம் மதுரம் மதுராதிபதே அகிலம் மதுரம் ஹிருதயம் மதுரம் கமனம் மதுரம் மதுராதிபதே அகிலம் மதுரம் மதுராதிபதே அகிலம் மதுரம் மதுராதிபதே அகிலம் மதுரம் வசனம் மதுரம் சரிதம் மதுரம் வசனம் மதுரம் வலிதம் மதுரம் சரிதம் மதுரம் பிரமிதம் மதுரம் மதுராதிபதே அகிலம் மதுரம் चलितं मधुरं
भ्रमितं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरम् वेणोर्मधुरो रेणुर्मधुरः पाणिर्मधुरः पादो मधुरः नृत्यं मधुरं सख्यं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरं नृत्यं मधुरं सख्यं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरम् गीतं मधुरं पीतं मधुरं भुक्तं मधुरं सुप्तं मधुरं रूपं मधुरं तिलकं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरं रूपं मधुरं तिलकं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरम् पर्णं मधुरं तरणं मधुरं हरणं मधुरं रमणं मधुरं रमितं मधुरं शमितं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरं वमितं मधुरं शमितं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरम् गुञ्जा मधुरा माला मधुरा यमुना मधुरा वीची मधुरा सलिलं मधुरं कमलं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरं सलिलं मधुरं कमलं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरम् गोपी मधुरा लीला मधुरा युक्तं मधुरं मुक्तं मधुरं दृष्टं मधुरं शिष्टं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरं दृष्टं मधुरं शिष्टं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरं गोपा मधुरा गाओ मधुरा यष्टिर्मधुरा सृष्टिर्मधुरा दलितं मधुरं फलितं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरं दलितं मधुरं फलितं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरं मधुराधिपतेर् अखिलं मधुरम् हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा இப்போ நம்ம 10th சாப்டர் முடியறது வரைக்கும் வேற ஏதாவது கூட நம்ம பாடிட்டே இருக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. யாருமே இல்லை. ஓ, இது நான் எப்பொழுதுமே ஸ்டாப் பண்ணுவேன். தேங்க்யூ மாதாஜி, சூப்பரா இருந்த மாதாஜி.